ವೆಂಕಟನಾಥಾರ್ಯ ಕವಿತಾರ್ಕಿಕ ಕೇಸರಿ ವೇದಾಂತಾಚಾರ್ಯ ಭರ್ಯೋಮೇ ಸನ್ನಿಧತ್ತಾಂ ಸದಾ ಕೃತಿ ಜ್ಞಾನಾನಂದಮಯಂ ದೇವಂ ನಿರ್ಮಲಸ್ಫಟಿಕಾಕೃತಿಂ ಆಧಾರಂ ಸರ್ವವಿದ್ಯಾನಾಂ ಭಯಗ್ರೀವಂ ಉಪಾಸ್ಮಹೇ ರಾಮಾನುಜದಯಾಪಾತ್ರಂ ಜ್ಞಾನವೈರಾಗ್ಯಭೂಷಣಂ ಶ್ರೀಮದ್ವೆಂಕಟನಾಥಾರ್ಯಂ ವಂದೇ ವೇದಾಂತದೇಶಿಕಂ ಲಕ್ಷ್ಮೀನಾಥಸಮಾರಂಭಾಂ ನಾಥಯಾಮುನ ಮಧ್ಯಮಾಂ ಅಸ್ಮದಾಚಾರ್ಯಪರ್ಯಂತಾಂ ವಂದೇ ಗುರುಪರಂಪರಾಂ ಯೋ ನಿತ್ಯಮಚ್ಯುತಪದಾಂ ಭುಜಯುಗ್ಮರುಗ್ಮವ್ಯಾಮೋಹತಸ್ತದಿತರಾಂಗಿನಾಂ ಅಸ್ಮದ್ಗುರೋರ್ಭಗವತೋ ಸದೈಕ ಸಿಂಧೋ ರಾಮಾನುಜಸ್ಯ ಚರಣೌ ಶರಣಂ ಪ್ರಪದ್ಯೇ ಯತ್ಪದಾಂಭೋರುಹಧ್ಯಾನ ವಿಧ್ವಸ್ತಾಶೇಷಕಲ್ಮಷಃ ವಸ್ತುತಾಮುಪಯಾತೋಹಂ ಯಾಮುನೇಯಂ ನಮಾಮಿ ತಂ. 21 ಸುಖಂ ಆತ್ಯಂತಿಕಂ ಯತ್ತತ್ ಸುಖಂ ಆತ್ಯಂತಿಕಂ ಯತ್ತತ್ ಬುದ್ಧಿಗ್ರಾಹ್ಯಂ ಮತೀಂದ್ರಿಯಂ ಬುದ್ಧಿಗ್ರಾಹ್ಯಂ ಮತೀಂದ್ರಿಯಂ ವೇತ್ತಿ ಯತ್ರ ಚ ಚೈವಾಯಂ ವೇತ್ತಿ ಯತ್ರ ನ ಚೈವಾಯಂ ಸ್ಥಿತಶ್ಚಲತಿ ತತ್ಪತಃ ಯಂ ಲಬ್ಧ್ವಾ ಚಾಪರಂ ಲಾಭಂ ಮನ್ಯತೆ ನಾಧಿಕಂ ತತಃ ಯಸ್ಮಿನ್ ಸ್ಥಿತೋ ನ ದುಃಖೇನ ಗುರುನಾಪಿ ವಿಚಾಲ್ಯತೆ ತಂ ವಿದ್ಯಾ ದುಃಖ ಸಂಯೋಗ ಯೋಗಂ ಯೋಗ ಸಂಹಿತಂ ಸ ನಿಶ್ಚಯೇನ ಯೋಕ್ತವ್ಯೋ ಯೋಗೋ ನಿರ್ವಿನ್ನ ಚೇತಸಾ ಸಂಕಲ್ಪ ಪ್ರಭವಾನ್ ಕಾಮಾನ್ ತ್ಯಕ್ತ್ವಾ ಸರ್ವಾನ್ ಅಶೇಷತಃ ಮನಸೈವೇಂದ್ರಿಯಗ್ರಾಮಂ ನಿಯಮ್ಯ ಸಮಂತತಃ ಶನೈಃ ಶನೈರ್ ಉಪರಮೇತ್ ಬುದ್ಧ್ಯಾ ಧೃತಿ ಗೃಹೀತಯಾ ಆತ್ಮಸಂಸ್ಥಂ ಮನಃ ಕೃತ್ವಾ ಕಿಂಚಿದಪಿ ಚಿಂತಯೇತ್ ಯತೋ ಯತೋ ನಿಶ್ಚರತಿ ಮನಶ್ಚಂಚಲಂ ಅಸ್ಥಿರಂ ತತಸ್ತತೋ ನಿಯಮ್ಯೈತತ್ ಆತ್ಮನ್ಯೇವ ವಶಂ ನಯೇತ್ ಪ್ರಶಾಂತ ಮನಸಂ ಹೇನಂ
yoginam sukhamuttamam. Yoginam sukhamuttamam. Yoginam sukhamuttamam. Upaiti shantarajasam. Upaiti shantarajasam. Upaiti shantarajasam. Brahma bhutam akalmasham. Brahma bhutam akalmasham. Brahma bhutam akalmasham. Yunjannevam sadatmanam. Vigata kalmashaha. Yogi vigata kalmashaha. Yogi vigata kalmashaha. Sukhena brahma samsparsham. Sukhena brahma samsparsham. Sukhena brahma samsparsham. Atyantam sukhamashnute. Atyantam sukhamashnute. Atyantam sukhamashnute. Sarva bhutastamatmanam. Sarva Sarva Bhutani Chatmani. Sarva Bhutani Chatmani. Sarva Bhutani Chatmani. Ikshate Yoga Yuktatma. Ikshate Yoga Yuktatma. Ikshate Yoga Yuktatma. Sarvatra Samadarshanaha. Sarvatra Samadarshanaha. Sarvatra Samadarshanaha. Yomam Pashyati sarvatra. Yomam pashyati sarvatra. Yomam pashyati sarvatra. Sarvam chamayi pashyati. Sarvam chamayi pashyati. Sarvam chamayi pashyati. Tasyaham na pranashyami. Tasyaham na pranashyami. Tasyaham na pranashyami. Sachame na pranashyati. Sachame. பதிமூணு பார்க்கணும் இல்லையா, பதிமூணுலேருந்து பார்க்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஒரு குயிக் சம்மரி மாதிரி பார்க்கலாம். இப்போ இந்த கீதை லெக்சருடைய ஒரு எய்ம் கேட்டீங்கன்னா, கீதை என்ன சொல்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, இது மூலமாக விசிஷ்டாத்வைத்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். அதுதான் ஒரு அல்ஹம்துலில்லாஹ் எய்ம். விசிஷ்டாத்வைத்தமை பூர்த்தியாக தெரிஞ்சுக்காமல் நம்ம வெறும் கீதையை அதை தெரிஞ்சுக்க போகலாம். ஏன்னா பகவான் இருக்கார், காப்பாற்றுறார். அது ஒரு ஜென்ரிக்கான அண்டர்ஸ்டாண்டிங் தானே. நமக்குனால சக்தி இருக்குது, பகவான் இருக்கார், நம்மளை காப்பாற்றுறார். இது வந்து இதுக்கு எந்த கிளாஸுக்கும் தெரிஞ்சுக்க வேண்டாம். நமக்குனால சக்தி இருக்குது, அந்த சக்தி நம்மளை காப்பாற்றணும்னு நினச்சிக்கல ஒன்றும் இது இல்லை. பட் இன்றைக்கி என்ன நமக்கு ஸ்ட்ரகிள்னு கேட்டால், ஆஸ்திக்கியமானது குறைஞ்சிட்டே வருது. இல்லையே, நாங்களாம் பக்தியோடு தான் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா, நீ உங்களை பற்றி சொல்லலை, பொதுவாக லோகத்தில் ஆஸ்திக்கு பொதுவாக லோகத்தில் ஆஸ்திக்கம் கம்மியாக இருந்திருக்கு. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஆஸ்திக்கம் நிறைய இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இன்செக்யூரிட்டி இருந்தது லைஃப்பில் ஜனங்களுக்கு. குழந்தைகளுதே இன்செக்யூரிட்டி, எவ்வளோ கஷ்டங்களை குழந்தைகள் பார்த்துட்டு வளரும். அப்போ அதுக்கு சமாதானம் சொல்லிச்சு, உமாச்சி வேண்டிக்கோ, உமாச்சி கொடுப்பான்னு சொன்னோன்னே அந்த குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக உமாச்சியை சேவிக்கணும், போனால் அதாவது கிடைக்கும்ன்ற எண்ணம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி நமக்கு லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, உமாச்சியே கொஞ்சம் தூரம் இருந்தால் தேவையான தோற்றது. ஏன்னா நமக்கு எல்லாமே கிடச்சிருக்கு. இப்போ பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ அவளுக்கு ஸ்பெசிஃபிக்காக போய் வேண்டின்னு தான் உனக்கு கிடைக்கணும் இல்லை. அந்த காலத்தில் எத்தனையோ ஹெல்த் உபாதைகள், என்ன வியாதின்னு தெரியாது, யாருக்கும் தெரிஞ்சிக்க வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி அப்படி இல்லை, 95 வயசானாலும் எந்த ஆர்கன் போனாலும் எப்போ போவாருன்னு தெரியல. அந்த மாதிரி இன்றைக்கி ஓடிட்டுருக்கு. ஏன்னா அப்போ ஜனங்களுக்கு என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்க பைசா இல்லையா, இப்போ நமக்கே இப்போ அகங்காரம்லாம் ஏன் ஒரு சமயம் ஜாஸ்தியாக்குன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற தெம்பு ஃபிசிக்கலாக. ஜுரம் வந்துன்னா அப்போ வளர்றதா பாருங்க, நல்லா கவனிச்சுலாம் தெரியும். ஜுரம் வந்துடுச்சுன்னா அவளுக்கு பயம் வந்துடுது. பயம் வந்தால் அப்போ எல்லாத்தையும் வளர்றா, பயசை இது பண்ணிட்டேன் அது பண்ணேன். ஆனால் ஜுரம் போனோடனே திருப்பி தெம்பு வந்துடுது. திருப்பி தெம்பு வந்துடுறது
அப்போ நான் எனது சக்தி, என்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து, பலம், அது இருக்கிற வரைக்கும் உண்மையான ஆஸ்திக்கம் வருதில்லை. இதெல்லாம் தடுத்துருக்கு. இந்த அபினிவேஷகன்னு ஒரு பதம் போட்டிருக்காரு யோக சொத்தத்தில். அது வந்து ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான பதம். அபினிவேஷம்னா கிடையாதுன்னா நம்ம அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சாதான் அதை நம்ம கவனிக்க முடியும். நமக்கு அது சரீரத்தில் பார்த்தீங்கன்னா தும்மல் வருது. தும்மல் போதே ஹார்ட் வந்து பீட் பண்ணலன்றான். ஒரு இதில் என்ன சொல்கிறான்னா மிஸ்ஸ்டு பீட் அப்படிங்கிறான். ஹார்ட் பீட் பண்ணலன்றான். அதனால தான் காட் பிளஸ்ங்கிற சதாயுசுன்ற சதாயுசு சொல்கிறதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா தும்மறதே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்க்கு ஒரு த்ரெட்டாக இருக்குது அப்படின்னு. அதுக்காக தான் அதுக்கு சதாயுசு சொல்கிறார், தீர்காயுசு சொல்கிறார், காட் பிளஸ் அப்படிங்கிற இங்கிலீஷில். நம்மளை அறியாமையே நமக்கு அந்த ஃபியர் ஆஃப் டெத் இருக்குது. அதை எப்போ தெரியறதுன்னா அந்த டேஞ்சர் வரைச்சே தெரியறது. நமக்கு சாதாரண வரைச்சே தெரியறதில்ல. வெளியில் பின்னாடி பெரிய சவுண்டு டமான்னு சத்தம் கேட்குறது. ஆட்டோமே பதிலடிச்சுன்னு ஓடுவோம். நமக்கே நம்ம கண்ட்ரோல்லே இருக்க மாட்டோம். நம்ம இப்போ பதிலடிச்சுன்னு ஓடுறோம். ஏன்னா அந்த ஃபியர் ஆஃப் டெத்துன்றது உள்ளுக்குள்ளே இருந்துட்டு. இன்றைக்கி இந்த ஃபியர் ஆஃப் டெத்தில் கூட குறைஞ்சி நிறுது இப்போ. அதனாலேயே ஆஸ்திக்கம் கம்மியாகிட்டு இருக்குது. அதனாலே ஆஸ்திக்கம் போயிட்டுருக்கு. பசங்கள்லாம் பாருங்கள், மூச்சு திறல் வந்ததுன்னா உடனே ஓன்னு அழுகும். பசங்கள்லாம் மூக்கால் வாந்தி எடுத்தால் பாருங்கள் ஃபஸ்ட் ரியாக்ஷன் உடனே அழுது. ஏன்னா இதெல்லாம் வந்து சைக்கலாஜிக்கலி உள்ளுக்குள்ளே அந்த ஃபியர் ஆஃப் இது தான், அதோட ஒரு மேனிஃபெஸ்டேஷன் தான். பிறந்தவுடனே அழகத்துக்கும் அதுதான் காரணம். உள்ளுக்குள்ளே சேஃபாக இருந்தது, வெளில வந்தவுடனே எங்கேயோ ஒரு தூக்கி போட்ட மாதிரி ஒரு ஒரு ஃபியர், அதுதான் அழகுது எல்லாமே. ஏன்னா பாஸ்ட் வாசனாஸ், அப்போ முன்னாடி இருக்கிற நடந்த பிறவிகள்லாம் நமக்கு ஏகப்பட்ட இதை பார்த்து இது எல்லா ஜந்துக்களும் உண்டு. நம்ம நினச்சிட்டுக்கோ நம்ம தானே எல்லாம். எந்த ஜந்துவனும் அப்சர்வ் பண்ணி பாருங்கோ, ஒரு தோட்டத்துக்கு போங்க, ஒரு எறும்பு பாருங்கள், புழுவை பாருங்கள், அது அது தன்னோட உயிரை காப்பாற்றிக்க ஓடுறது, அது அதுக்கு ஞானம் இருக்குது. இன்றைக்கி காத்தால் கூட ஒரு பார்த்துட்டு இருந்தேன், ஒரு பூங்கொத்தில் ஒரு சின்ன வண்டு இது பண்ணிட்டு இன்னொரு பெரிய வண்டு வந்துருக்கு. இந்த சின்ன வண்டு அது தெருத்துறது போயிட்டு, இது என்னோடய டொமைன் அப்படின்ட்டு அது தெருத்து தெருதி அது பெரிய வண்டு கிடைச்சிட்டு போயிடுது. திருப்பி இது வந்து உட்காந்துட்டு தேனை சாப்பிட்டுருக்கு. இப்போ எல்லா ஜீவன்களுக்கும் நான் இருக்கேன், இது என்னோடது, நான் இதை பண்ணணும், இந்த அறிவு. அப்போ வேதாந்தம் தான் அதை ஒழுங்காக கல்பிக்கிறது. அறிவுன்றது ஆத்மாவினுடைய சொத்து, ஆத்மாவோட குணம். அந்த பிரகிருத்தியோட குணம்னு சொல்கிறது சாங்கியம், அது ஒத்துக்க முடியாது. ஏன்னா சைத்தன்யம்னு அவனை ஒத்துன்றோம் வச்சுக்கோ, அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு தத்துவம் இருக்குது. அந்த தத்துவத்தோட குணம் தான் அந்த அந்த. ஏன்னா எத்து ஒன்று சரீரமாக இருந்தாலும் அது அதுக்கு ஒரு இது இருக்குது. சங்கல்பம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆசை இருக்குது, அதுக்கு ஒரு பந்தம் இருக்குது. நம்ம நினச்சிட்டுக்கோ இல்லைன்னு, ஒரு கர்ப்பாம்பூச்சியாக இருந்தால் கூட அது முட்டை எவ்வளோ ஜாக்கிரதையாக பாதுகாக்கிறது பாருங்க. அப்போ அந்தந்த அந்தந்த ஒரு ஜீவராசிக்கும் அதது கர்ப்பம் தெரிவிச்சே அதுக்கு உண்டான ஒரு இது இருக்குது. அந்த மமத்தை அந்த தாய்மையானது அங்கே வந்துடுறதாங்க ஆட்டோமேட்டிக்காக. அப்போ இதெல்லாம் பார்க்கச்சே இது வந்து அப்போ ஞானன்றது ஆத்மாவுக்கு அசாதாரணமான ஒரு தர்மமாக இருந்தது. இப்போ அந்த ஞானமே ஆத்மான்னு சொல்கிறது உபனிஷத்து. ஆத்மான ஞானம்தான். இப்போ அந்த ஞானம்தான் எந்த ஞானம்னு கேட்டால் கிடையாதுன்னு பிரித்து சொல்கிறது தான் ரிசிஸ்டாப்டேட்டர். அதாவது ஞானஸ்வரூபமாகவும் இருந்துட்டு ஆத்மா ஞானத்தை குணமாகவும் உடையது. ஸ்வரூபமும் ஞானம், சுபாவமும் ஞானம், அப்படி தான் இருக்குதுன்னு சொல்கிறது ரிசிஸ்டாப்டேட்டர். இப்போ இந்த சுபாவ ஞானத்தில் சங்கோச்சம் ஏற்படு, சங்கோச்சம்னா கான்ட்ராக்ஷன் ஏற்படுறது தான் வந்து சம்சார பந்தம். இப்போ இது ஒரு ப்ராப்ளம் ஆக்சுவலாக. இப்போ மேக்ஸ் ஃபிசிக்ஸ்லாம் என்ன படிச்சிருந்தேன்னா அந்த தெரியும். ஒரு ப்ராப்ளம் கொடுத்தாச்சு, அந்த ப்ராப்ளத்தை நம்ம அப்ரோச் பண்ணணும் எப்படின்ட்டு அதில் கன்சைன்ஸ்லாம் கொடுத்துருப்பான். அந்த மாதிரி கன்சைன்ஸ் வச்சுன்னு ஒரு சொல்யூஷன் எழுதும். அப்போ இந்த மாதிரி இந்த ஆறு ஸ்கூல்ஸ் ஆஃப் ஃபிலாசபி என்ன பண்ணுன்னா அவள் வாழ முடிஞ்ச சொல்யூஷனை அவள் அரைவ் பண்ணுறான். அவள் சில அசம்ஷன் வச்சுக்கிறா, சில தீரம் கோட் பண்ணுறா, கோட் பண்ணிட்டு அவள் என்ன பண்ணுறா கடைசியில் சில பேர் என்ன சொன்னால் ப்ராப்ளமே இல்லைன்றது. வேத பாக்கியெல்லாம் ப்ராப்ளமே இல்லைன்ற, ஒன்றுமே இல்லை இருந்தால் தானே பிரச்சனை, ஒன்றுமே இல்லைன்ற. அதில் ஒரு சில பேர் என்ன சொல்கிறா, இல்லை இல்லை ஆத்மாவுக்கும் இந்த எல்லாரும் ஒத்துக்கிற ஒரு விஷயம் என்ன கிடையாதுன்னா பிரகிருதி சம்பந்தத்தினாலும் துக்கம்ன்ற. பிரகிருதி சம்பந்தத்தினாலும் துக்கம், பிரகிருதி சம்பந்தம்னு சொன்னால் சரீரம், சரீரம் எடுத்துகிட்டே இருக்கோம்னா அதனால் வரக்கூடிய சுக துக்கங்கள். அதை விட்டால் சுகம்தான். ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியது சுகம் மாத்திரம்தான், துக்கம் கிடையாது ஆத்மா ஆத்மாவுக்கு. அப்போ இந்த இப்போ இந்த பிரகிருத்தியை எப்படி விடுறது, இப்போ எப்படி கைட்டு விடுறது, அதுதான் இப்போ இன்னும் ப்ராப்ளத்தை ட்ரில் பண்ணால் அதுதான் ப்ராப்ளம். இப்போ
சரி, பிரகிருத்தியை விட்டுட்டா வாட் நெக்ஸ்ட்? அது நெக்ஸ்ட் ஸ்டேஜ். பிரகிருதி இருக்கு, ஆத்மா இருக்கு. ஆத்மாவை காட்டில் பரமாத்மான்னு ஒன்று இருக்குன்னு ஒத்துனோம்னா, அப்போ பிரகிருத்தியை விட்டுட்டு பரமாத்மா கிட்ட போகணும் அப்படின்னு சொல்ல வரதான் விசிஷ்டாத்வைதம். அத்வைதம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், பிரகிருத்தியை பொய்யன்னு சொல்லிட்டு ஆத்மா பிரம்மம்தான் ஆத்மா, ஏதோ ஒரு காரணத்தினால பிரம்மமானது மாயின்ற ஒரு சக்தியோட சம்பந்தப்பட்டு அதுவே ஜீவாத்கள் மாதிரி ஜீவாத்மாக்கள் மாதிரி தோன்றது அப்படின்னு. வெறும் தோற்றம் தான். உண்மையாக சம்சாரம் பந்தத்தை ஒத்துனா அதே இதை சித்திக்காது. அதனால என்ன பண்ணுறாவா, ஆத்மா சத்தியம்னு சொன்னாலே நிறைய பேருக்கு கன்வின்சிங்காக இருக்குது, நான் இருக்கணும்னு, அதனால நான் அத்வைத்தத்தை ஒத்துக்கிறேன்ற மாதிரி இருக்கு. நானே இல்லைன்னு சொன்னால் அது நம்ம டவுட் பண்ணணும். அது என்ன சொல்கிறது, நீ இருக்கப்பா, நீ இருக்க அந்த சரீரம் தான் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு தோன்றுறது. ஆனால் அப்படி கிடையாது. பிரகிருத்தின்னு ஒன்று இருக்குது, ஜீவாத்மான்னு ஒன்று இருக்குது, பரமாத்மான்னு ஒன்று இருக்குது. இந்த பிரகிருத்தியை விட்டுட்டு முதல்ல ஜீவாத்மா தன்னுடைய நிலையில் இருந்துட்டு அப்புறம் பரமாத்மாவை அடையணும். இந்த -1 0 1 வச்சுக்கிட்டோம். இப்போ நம்மளால் -1 இருந்துருக்கோம். -1 இருந்துட்டு 1 போக முடியாது. -1 0 வந்து 0 1 போக முடியும். அதை சொல்ல வந்தது தான் அந்த முதல் 6 அத்தியாயத்தினுடைய இது. அந்த -1 எப்படி 0 வரலாம், பிரத்யேகாத்ம அனுபவம், அந்தந்த ஆத்ம அனுபவத்தை முதல்ல, அதான் 0 ஸ்டார்டிங் பாயிண்ட். ஏன்னா நம்ம முதல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்டே இல்லை. அதுதான் முதல் 6 அத்தியாயத்தில் என்ன பண்ணுறாருன்னா, நீ முதல்ல ஒன்று சாட்சாத்காரம் பண்ணுங்கிற. இப்போ இந்த அத்தியாயத்தை சொல்ல போகிறார், வேணும் ஹெல்ப்பு கேட்டுக்கோன்றது. என்ன தியானம் பண்ணு, என்ன தியானம் பண்ணுறதுனாலேயே உனக்கு ஒரு சுத்தமான மனசு ஏற்பட்டு அதன் மூலமாக நீ வந்து உன்னை நீ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற. இப்போ என்ன தியானம் பண்ணு சொன்னதுனால, இப்போ பிரத்யேகாத்ம தரிசனமே மோட்சம் கிடையாது. நம்ம வெறும் 0 தான் வந்திருக்கோம். இப்போ இதுக்கு மேலே தான் 1 போகணும் போயிட்டு. அதுதான் அடுத்து வரப்போற பக்தி யோகம் பண்ணி மேலே மேலே போகணும். பட் என்ன ஆகுதுங்கிட்டால், சில பேர் இந்த 0 இருக்கு இல்லையா, அங்கேயே வந்து ஒரு ஸ்டாப் ஓவர் ஆகிடுறது. அங்கேயே இதுவே என்ன இருக்கே அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்படுறது. ஏன் அந்த எண்ணம் ஏற்படுதுன்னு கேட்டால், இன் எசன்ஸ் பார்த்தோம்னா ஜீவாத்மாவும் பிரம்மனும் சேம், சிமிலர், நாட் 1 பட் சிமிலர். பிரம்மத்துக்கு நம்ம என்ன சொரூபத்தை கல்பிக்கிறோமோ, ஞான சுரூபம், ஆனந்த சுரூபம் சொல்கிறோமோ, அதேதான் ஜீவனம். ஒரு பாட்டில் சர்க்கரை சாப்பிட்டாலும், 2 ஸ்பூன் சர்க்கரை சாப்பிட்டாலும் சர்க்கரை டேஸ்ட் பண்ணுதுனே. அப்போ சில பேர் 2 ஸ்பூன் சர்க்கரை சாப்பிட்ட உடனே தகடி போயிடுறது, இதுவே என்ன இருக்கு, இதுவே போடணும். சில பேருக்கு இல்லை, அந்த பாட்டில் சர்க்கரையும் சாப்பிடணும்னு தோணும். அதுதான் அந்த பிரம்ம அனுபவமாக இருக்குது. ஆக மொத்தம் டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, 1 ஸ்பூன் இருக்கிற டேஸ்ட் தான் 1 பாட்டில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டு, வேறு வித்தியாசமாக இருக்கப்படுது. இருந்தாலும் அது நிறதிசயமாக இருந்துருக்கு, அது அதிகமாக இருந்துருக்கு, இது குறைவாக இருந்துருக்கு. பட் இங்கே வந்து இந்த பிரத்யேகாத்ம அனுபவம் ஏற்பட்டவா அதுலேயே இருந்துடுறான்னு சொல்கிறார். அதற்கு பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டால், பரமாத்மா தியானம் பண்ணி மோட்சத்துக்கு போகணுன்றது நம்ம சித்தாந்தமாக இருந்துருக்கு. இப்போ இதெல்லாம் தெரியாமே நம்ம வந்து உபாயத்தை அனுஷ்டானம் பண்ணுறோமே அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. நமக்கு விரும்புகிறோமோ விரும்பலையோ நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, ஞானத்தை வளர்த்துக்கணுன்றது. ஞானத்தை வளர்த்துக்காமல் நான் விரும்ப முன்னாடி சொன்ன மாதிரி, எனக்கு மேலே சக்தி இருக்குது, நான் நம்புகிறேன், நான் காப்பாற்றும்னா, இப்போ காப்பாற்றுதெல்லாம் என்னென்னு பார்க்கணும். மதங்கள் ஏன் சொல்ல வேண்டியதுன்னா, பிற மதங்கள்லையும் இதே மாதிரி பிரிஃபுல்லாக அவளை ஒத்துட்டுருக்கேன், சரண்டர் டு காட் எல்லாம் சொல்லிட்டுருக்கேன், எல்லாம் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா, நம்மளோட தீவிரமாக இருக்கா ப்ரொடெஸ்டன்ட்லாம் குரூப்லாம் இருக்கா, அவள் அதில் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்தால் டாக்டர்கிட்ட போக மாட்டான், உடம்புக்கு வந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட போக மாட்டான், குழந்தைக்கு உடம்பு சொல்லணும்னு சொன்னால் டாக்டருக்கு போக மாட்டோம் அப்படிங்கிறார், காட் வில் டேக் கேர் அப்படிங்கிற. நம்மள அது என்ன சொல்கிறோம், அப்போ என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டால், அவகிட்ட போய் கேட்டால் ப்ரொடெக்ஷன் என்னன்னு கேட்டால், இல்லை இல்லை நோய் வராமல் பார்த்துப்பார், இதெல்லாம் ப்ரொடெக்ஷன் இல்லை, நோய் வராமல் பார்த்துக்கிறதுலாம் ப்ரொடெக்ஷன் இல்லை. சரீரம் இருந்தால் நோய் வந்துருக்குன்னு சொல்கிறது நம்ம சம்பிரதாயம், நம்ம சித்தாந்தம். இந்த சரீரத்தை விட்டுட்டு நிரந்தரமான ஒரு இதுக்கு ஆக்ஷனுக்கு போகிறது தான் பகவான் பண்ணக்கூடிய ஹெல்ப்பே தவிர, இந்த எப்படி இருந்தாலும் ரோகம் வரக்கூடிய சரீரத்தை 100 ஆயுசு கொடுத்தாலும் 150 ஆயுசு கொடுத்தானே, எப்படி இருந்தாலும் இதுக்கு ஒரு இது வந்துட்டே தான் இருக்க போகிறது. அப்போ காப்பாற்றுதல்னா என்னன்னு கேட்டால், உண்மையான காப்பாற்றுதல் மொத்தமாக இந்த ப்ராப்ளத்துலேருந்தே டீலிங் பண்ணி விடுறத விட டெம்பரரி சொல்யூஷன் கொடுக்கறது இது இல்லை.
சரி அப்பனா நான் என்ன கதி ஆவேன் சரீரம் இல்லாட்டியும் கேட்டா நீ ஒண்ணும் ஆக மாட்டேன் நீ நீயா இருப்ப நீயே ஒரு ஆனந்த சுரூபம்தான் நீ வந்து இன்னும் உன்னை விட அதிகமாக இருக்கக்கூடிய ஆனந்தத்தை அனுபவிக்க போற இது ஒரு ஞானத்தோட சேர்ந்தது அப்போ காப்பாற்றுறது காப்பாற்றுன்னு கேட்டால் காப்பாற்றுன சரீரத்தை காப்பாற்றுறது சரீரத்தை பகவானே எப்படி எப்படி சிருஷ்டின்னு கேட்டால் யாராலையும் இதை மெயின்டைன் பண்ண முடியாது இது ஓரளவுக்கு கோஆப்ரேட் பண்ணால் தான் டாக்டர்ஸும் மேடம் மொத்தமான இது ஓரளவுக்கு கோஆப்ரேட் பண்ணால் தான் டாக்டர்ஸும் எக்ஸ்ட்ரானா எதோ ஒரு சப்போர்ட் பண்ண முடியும் இது கோஆப்ரேட் பண்ணலாம் வச்சுக்கோ என்ன தான் வெளியில் இது பண்ணாலும் நிற்காது கரெக்டாக ஆர்கன்ஸாக ஃபெயிலியர் தான் இருக்குது அப்போ உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிட்டு இருந்தால் தான் வெளியில் எதுவும் வருது அப்போ அப்போ எப்படி இருந்தாலும் இதை காப்பாற்ற முடியாத வஸ்து தான் பட் அந்த ஞானம் மட்டும் முதல்ல வந்து அதுக்குள்ள பகவான் அடைஞ்சு அதுதான் மோட்சம்னு வச்சுருக்காங்க அது இல்லாமல் வெறுமை நம்ம பகவான் காப்பாற்றுவோம் எனக்கு கஷ்டம் வந்தது பகவான் காப்பாற்றுவோம்னு சொன்னால் காப்பாற்றுதுன்னு முதல்ல யோசிக்கிற முதல்ல அதுதான் கர்மான்னு ஒன்று வச்சுருக்கா கர்ம பலன் அனுபவிக்கிறோம் இதெல்லாம் டெக்னிக்கலாக இருந்தால் கூட இதெல்லாம் தான் ஞானத்துடைய ஒரு பரிபக்கப்பட்ட நிலைமை நமக்கு என்ன இது ஏற்பட்டாலும் அது நம்மளுடைய கர்மாவினுடைய ஒரு வினை பயன் சொல்கிறப்போ ஒன்று அதனால் ஸ்வரூபத்துக்கு இன்னைக்கு நாசம் கிடையாது ஜீவாத்மா இருக்கிறவன் சரீரம் நாசத்தை அடைஞ்சாலும் ஸ்வரூபத்துக்கு இன்னைக்கு நாசம் நான் நித்தியம் பகவான் நித்தியமாக இருக்கலாம் நான் நித்தியமாக இருக்கேன் ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ டெம்பரரியாக இப்போ இந்த சம்சாரத்தில் வந்து மாட்டின்னு இருக்கேன் இப்போ இங்கேருந்து எப்படி போகிறதுக்கு வழியும் கேட்கணும் தவிர இங்கேயே நல்ல சௌக்கியமாக இருக்கணும் எனக்கு ஒன்றும் வியாதியே வரக்கூடாது எனக்கு ஒன்றும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது அஜ்ஞானத்துடைய இதுவாக அப்போ அதெல்லாம் வேண்டிக்கிறமா வேணாமான்னு கேட்டால் வேண்டிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல பட் நமக்கு இதுதான் தெரியணும் இப்போ தான் இது போக தான் போகிறது ஒரு நாள் விட தான் போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்துட்டு பண்ணுறது தான் தட்ஸ் வாட் இட் மேக்ஸ் தி டிஃப்ரென்ஸ் ஏன்னா அப்படி அந்த ஞானம் இல்லாமல் நமக்கு ஒரு பக்தி இருந்தால் வச்சுக்கோங்க வி கே நாட் டிஃபரன்ஷியேட் த பக்தி ஏன்னா லோகத்தில் எல்லாருக்கும் பக்தி இருக்குது எந்த மூலைக்கு போனாலும் அங்கங்கே இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு ஒரு தெய்வத்தை மேலே ஒரு பக்தி இருக்குது ஆனால் அந்த பக்திக்கு அடிப்படை என்னன்னு கேட்டால்னா அஜ்ஞானமாக இருக்கும் ஏன்னா அவள் நினச்சிட்டு அது சாஸ்வதமான உலகம் எனக்கு இருக்கக்கூடிய சொந்தங்கள்லாம் சாஸ்வதமாக இருந்ததே இருக்கும் சில பேர் சொல்லணும்னா அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் இந்த கடவுளையும் அடையணும் இந்த இதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்தை அதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஜ்ஞானத்து பேஸில் இருக்கக்கூடிய பக்தியாக இருக்கே தவிர இது வந்து ஞானபூர்வமான ஒரு பக்தி கிடையாது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் ஒரு சக்தியானது தரிச்சுட்டு இருக்கு அது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சேத்தனம் என்ன அச்சேத்தனம் என்ன ரெண்டுத்தையும் தரிக்கிறது எப்படி நம்ம சாஸ்திரம்னு சொல்கிறது கேட்டு நம்ம சரீரத்தை வந்து ஆத்மாவானது உள்ளுக்குள்ள தரிச்சுட்டு இருக்கோம் அது மாதிரி இந்த ஆத்மா இந்த சரீரம் ரெண்டுத்தையும் ஒரு சக்தியானது தரிச்சுட்டு இருக்கு அதுதான் பரமாத்மா அதுதான் பரமாத்மா அப்போ பிரம்மமானது என்ன பண்ணுறது கேட்டால் மொத்த பிரபஞ்சத்துக்கும் ஆத்மாவாக இருந்துட்டுருக்கு அல்லது இந்த மொத்த பிரபஞ்சமும் அந்த பிரம்மத்துக்கு சரீரமாக இருந்துட்டுருக்கு சரீரம்னு நினைக்காமல் ஃபிசிக்கல் பாடி இல்லை சரீரத்துக்கு லட்சணம் கொடுத்துருக்கார் பாஷ்யக்காரர் யாருக்காக ஒரு விஷயம் இருக்கோ யாருடைய கண்ட்ரோல் இருக்கோ யாருடைய பிரயோஜனத்துக்காக இருக்கோ அதுதான் சரீரம் ஒருத்தரை சார்ந்து இருக்கணும் அவரோட அதீனத்தில் இருக்கணும் அவருடைய பிரயோஜனத்துக்காக இருக்கிறது இப்படி இருந்தால் சரீரம் அப்படி தான் நம்ம சரீரம் இருக்குது இப்போது நம்ம சொல்கிறத பண்ணுறதா இல்லையா நம்ம கண்ட்ரோலில் இருக்குது இருந்துகிட்டு இருக்கு நினச்சிட்டு இருக்கோம் சில சமயம் இல்லாமல் இருக்குது நம்ம கண்ட்ரோலில் இருக்குது நம்ம சொல்கிறத பண்ணுறது நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அது அடையிறதுக்கு இது காரணமாக இருக்கா இல்லையா அதனால தான் சரீரம் இந்த ரீதியில் பார்க்கச்சு மொத்த பிரபஞ்சமும் பகவானுக்கு சரீரமாக இருந்துருக்கு அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய சித்தாந்தம் இதெல்லாம் புரிஞ்சுட்டு கீதை வாசித்தா தான் நமக்கு கண்ணன் என்ன சொல்லுவாரான்னு புரியும் இல்லாட்டி அப்புறமா மற்ற ரிலிஜியன்ஸ் மாதிரி பகவான் காப்பாற்றுவார் பகவான் காப்பாற்றுவார்னா நம்ம இந்த வேண்ட அல்ப பயன்லாம் கொடுத்துருந்தா வச்சுக்கோங்க அதுதான் தண்டனை நமக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுதான் வேண்ட எல்லாரும் ஆளை வந்த ஸ்தோத்திரத்தில் சொல்லிச்சு எனக்கு வந்து கொடுத்துடாதுன்ற பிரம்ம பதவி கூட எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார் எனக்கு பிரம்மா பதவி கூட கொடுக்குறது பிரம்மா பதவி கூட வசதியான பதவி க்ளோசர் டு காடு இன்னொன்று நிறைய ஆயுசு அது கூட வேண்டாம் அப்படிங்கிறது ஏன்னா அதுவும் பந்தம் தான் கணக்க ஸ்ருங்கலையாக்கி பத்தகான்னு தேசிகனும் சொல்கிறார் அதெல்லாம் கொடுத்தா கூட பந்தம் தான் தெரிஞ்சுக்கிறது எதுவுமே பந்தம் தான் எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் பந்தம் தெரிஞ்சுனா பின்னர்தான் நமக்கு ஒரு அப்போ இந்த இந்த இதை விட்டுட்டு போகணுன்ற எண்ணம் வருது அதுக்காக தான் பக்தி செலுத்துறமே தவிர திருப்பி இங்கே இருந்துட்டு இந்த விஷயங்களே வேண்டுறதுக்காக பக்தி செலுத்தணும் வச்சுக்கோ அது ஒரு அஜ்ஞானமான ஒரு பக்தி தான் அப்போ இது சாஸ்வதம் இல்லை இதை காட்டிலும் சாஸ்வதமான ஒரு பிரயோஜனம் இருக்குது அந்த பிரயோஜனத்துக்கு நம்ம போகணும்னு சொல்கிறது தான் சாஸ்வதம் அதுதான் சம்பிரதாயம் சொல்கிறது ஆக மொத்தம் ஆத்மா கொண்டு ஆகாது ஜீவாத்மா தனியாக இருந்துகிட்டே இருக்கும் மோட்சத்துக்கு போனாலும் ஜீவாத்மா ஆனது தனியாக இருந்துகிட்டு இருக்கும் பிரம்மத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும்னு சொல்கிறது சம்பிரதாயம்
இதுதான் பேக்ரவுண்ட். இப்போ அதனால் பாஷ்யக்காரர் எப்படி இந்த 18 அத்தியாயத்தை வந்து அர்த்தம் பண்ணுறாருன்னா, மொத்த கீதையும் மோட்சத்துக்கு பக்தி யோகம்தான் வழின்னு சொல்கிறது. ஆனால் அந்த பக்தி யோகம்ன்றது டைரெக்டாக அசன்ட் பண்ண முடியாது, அதுக்கு கர்மயோகம் ஞானயோகம் ரெண்டு படி இருக்குது. இந்த கர்மயோகம் பண்ணி ஞானயோகம் பண்ணி பக்தி யோகத்தை பண்ணி மோட்சத்துக்கு போகலாம், அல்லது ஞானயோகத்தை உள்ளடக்கிய கர்மயோகத்தை பண்ணால் கர்மயோகம் டைரெக்டாக பக்தி யோகம் மோட்சம். வெறும் கர்மயோகம் இல்லை, ஞானத்தை உள்ளடக்கிய கர்மயோகம் பண்ணால் பக்தி யோகத்தை டைரெக்டாக போகலாம், மோட்சத்துக்கு போகலாம்னு சொல்கிறது. அதனால் முதல் 6 அத்தியாயத்தில் கர்மயோகம்னா என்ன, ஞானயோகம்னா என்ன, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி சொல்லிட்டே இருக்கார். ஞானயோகத்தோ ஞானயோகம் ஆனது பாசிபிள், அதாவது என்ன ப்ராக்டிக்கல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சம்பிரதாயத்தில் இந்த சரீரம் இருக்கிற வரைக்கும் நம்மளால் கர்மாவை விட முடியாது. இது முக்கியமாக தேசிக சம்பிரதாயம்னு சொல்லணும். ஏன்னா தெனாச்சார சம்பிரதாயத்துலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக வியூ பண்ணுறா, அத்வைதிகளும் எக்ஸ்ட்ரீம் வியூ. என்னென்னு கேட்டீங்கன்னா, அவள் சொல்கிறா எம்பெருமானுக்கு சேஷபூத்தனாக இருக்கிறது தான் உண்மையான ஞானம், இந்த தேககதமான கர்மாலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தினாச்சார சம்பிரதாயத்தை சொல்கிறார். அது ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது கைங்கரியம் மாத்திரம் பண்ணால் போகிறோம். அது எப்போ பண்ண முடியும்னா, மோட்சம் அடைஞ்சப்பறம் தான் அது மாதிரிலாம் பண்ண முடியும். இங்கே இந்த சரீரம் இருக்கிற வரைக்கும் பகவானே சொல்கிறார், கிருஷ்ணன் சொல்கிறார், சரீர யாத்ரா பிச்சதேன்னு சொல்கிறார். நஹி தேக பிரதா சக்கியம் 18 அத்தியாயத்தில் பார்க்குறோம் நம்ம, தியக்தம் கர்மா நிசேஷதா சொல்கிறது பகவான். இங்கே பாருப்பா, உனக்கு தேக சம்பந்தம் இருக்கிறதுக்கு நீ கர்மா வர முடியாது, நீ இந்த பாடியோட நீட்ஸை பார்த்துன்னு தான் ஆகணும். மொத்த கர்மாவை விட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாடியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பதிலாக ஒழுங்காக கர்மாவை பண்ணிவிட்டு நீ பாடியை மெயின்டைன் பண்ணுன்னு சொல்கிறார். அதுதான் தேசிக சம்பிரதாயம், கர்மாவை என்றைக்கும் விடவே முடியாது. ரெண்டாக பிரிக்கிறார், ஆக்ஞா கைங்கரியம் அனுஜா கைங்கரியம். ஆக்ஞா கைங்கரியம் இந்த சாஸ்திரம், சாஸ்திரம் நம்ம விதிச்சிருக்கோம், வர்ணாசிரம தர்மம் என்ன இருக்கோ அதுதான் ஆக்ஞா கைங்கரியம். அனுஜைன்றது ஓவர் அண்ட் அபவ் தட், ஒரு கோவிலுக்கு போகிறது, கோவிலில் போய் கைங்கரியம் பண்ணுறா ஒத்துக்கிறா, இல்லை குரு கட்டளை இடுறார், இதெல்லாம் வந்து அனுஜா கைங்கரியம். எந்த காரணத்தை கொண்டும் ஆக்ஞாவை விட்டுட்டு அனுஜா பண்ணுன்னு சொல்லலை. ஆனால் தினாச்சார சம்பிரதாயத்தில் எக்ஸ்ட்ரீம் ஸ்டாண்ட் எடுக்கிறா, ஆக்ஞானா பின்னாடி அனுஜா தான் முதல்ல. அந்த மாதிரிலாம் ஒரு இது இருக்கு. அது அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஆரம்பித்தது பிள்ளைலோகாச்சாரியன்னு சொல்லுவாங்க, ஏன்னா அதுக்கு பிரமாணம் கிடையாது. முன்னாடி போய் பார்த்தா அதுக்கு டெக்ஸ்டுவல் எவிடன்ஸ் வேணும். தேசிகங்கிட்ட இருக்கக்கூடிய என்ன ஒரு முக்கியமான இதுன்னா, அவள் சொல்ல வந்ததுன்னா பிரமாணத்தோடு சொல்லியிருக்காரு, தானாக எதுவும் சொல்லலை. ஆக்சுவலாக முன்னாடி கொஞ்சம் தெளிவில்லாமல் அந்த விஷயங்களை எடுத்து பிரமாணத்தை கொண்டு தெளிவாக்கிக்காரு, ஏன் தானாக சொல்லலை. ஆனால் இது மாதிரி இப்போ பாரதந்திரம்லாம் சொல்லி பகவானுக்கு சேஷபூத்தனாக இருக்கிறதா, இது அது அது பொய் கிடையாது. அது எப்போ நடக்கும்னா, மோட்சத்து தசைக்கு போனால் தான் நல்லா இருக்க முடியும். அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா தேசிகம் எந்த ஆச்சாரியமும் விடலை, யாரையுமே அவர் வந்து தப்புன்னு சொல்லவே கிடையாது. இது தாத்பரியம் என்னென்னா, இப்படி சொல்ல வரா அப்படி சொல்லாத சொல்லியிருப்பார். அந்த மாதிரி எப்படி எடுத்துக்கலான்னு கேட்டால், அது ஒரு ஐடியல் சுச்சுவேஷன். சரீரம் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் பண்ண முடியாது கண்டிப்பாக. இட்ட வழக்காக இருக்கிறது, இட்ட வழக்காக இருக்குன்னு அர்த்தம் நமக்குன்னு ஒரு எண்ணமே நான்ற எண்ணத்தை விட்டுட்டு இருக்குன்னு சொல்கிறா, நான்ற எண்ணத்தை விடவே முடியாது. ஏன்னா ஆத்மாவுக்கு ஸ்வரூப ஞானம் இருக்கிற வரைக்கும் நான்ற எண்ணமானது இருந்தால் இருக்கும், அது அகங்காரம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும், அதாவது அகங்காரம்ன்றது அகம்பாவம் சொல்லாமல் அதுதான் அகங்காரம். ஆனால் இந்த இடத்த சொல்ல வருது அகம் அகம் அகம்ன்ற பிரதீத்தி, இப்போ நான் வேறு இந்த டெஸ்க் வேறு தெரிஞ்சுக்கிறது, இதை நான் விட்டுட்டே வச்சுக்கோ எனக்கும் அந்த டெஸ்க்கு வித்தியாசமே கிடையாது. அப்புறமா வாட் டிஃப்ரென்ஷியல்ஸ் மீ அண்ட் டெஸ்க்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு தான் இருக்குன்னு தெரியாது, ஆனால் இந்த ஆத்மாவுக்கு தான் இருக்குன்னு தெரியும், அது அதனோட இயல்பு. அதை கூட விடணும்னா எப்படி விட முடியும், அதை விட முடியாது. அது இருக்கிற வரைக்கும் இப்போ சாஸ்திரமும் அந்த அந்த ஃபேக்டர் இருக்கிறதுனால தான் நம்மளை குறித்து நீ இதை பண்ணுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. ஏன் டெஸ்க்கு குறித்து சொல்லுன்னு கேட்டால், டெஸ்க்கு சொல்லவே முடியாது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதை பார்த்து நீ ஒரு கட்டளை இட முடியும், நம்மளால் இட முடியாது. என்ன என்ன அதுக்கே தான் இருக்குன்னு மாதிரி தெரியவே இல்லை. யாருக்கு தான் இருக்குன்னு தெரியறதோ அவளை குறித்து தான் சாஸ்திரமானது விதிக்க முடியாது, பண்ணு அதை பண்ணுன்னு. அவளால் சொன்னால் அப்படிப்பட்ட சாஸ்திரமே ஆக்சுவலாக தேவையில்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு போகுது. Yeah.
இருக்கலாம், இதெல்லாம் வந்து ஐதிஹ்ய விஷயங்கள் தான். இந்த ஐதிஹ்யத்துக்குள்ள ரொம்ப டீப்பா போகக்கூடாது. சுவாமி தேசம் கண்டிக்கிறார், ஏன்னா ஐதிஹ்யத்தை பேஸ் பண்ணி சம்பிரதாயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. சம்பிரதாயத்தை வந்து சாஸ்திரத்தை வச்சு தான் பேஸ் பண்ண முடியும். தெனாஜய சம்பிரதாயத்தில் நிறைய ஐதிஹியத்தை பேஸ் பண்ணியே இருக்கு, அதுகள் நிற்காது. நீங்கள் அந்த ஐதிஹியத்தை வச்சு நான் ஆர்கியூ பண்ண முடியாது. இப்போ நீங்கள் சொன்னதே நம்ம சர்ச்சை பண்ணிட்டே இருக்கலாம். இப்போ இந்த விஷயத்தையே சர்ச்சை பண்ணலாம். மணி அடித்தா கேட்கும், அதுக்காக அடிக்கலான்றதுல இதெல்லாம் வெறும் ஹியர்சே தான். இதுக்கு தான் பிரமாணம் இருக்கா கேட்ட பிரமாணம் கிடையாது. தேசிகன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிரமாணத்தை வச்சு தான் சம்பிரதாயம். இதெல்லாம் எக்ஸாஜுரேஷன் இருக்கும். எக்ஸாஜுரேஷனை வச்சு நம்ம சம்பிரதாயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. சம்பிரதாயம் சாஸ்திரம் சொன்னால், சம்பிரதாயம் சொன்னால் சாஸ்திரத்தை சில வயசுகள் ஆரம்பிச்சு சொல்கிறார், சாஸ்திரத்தை வச்சு தான் சம்பிரதாயமே, சாஸ்திரம் இல்லாத சம்பிரதாயம் நிற்காதுன்ட்டார். கல்ட்டாக போயிடும், நிறைய கல்ட்டு தோன்றது பாருங்க, அங்கங்கே தோண்டி காணாமல் போகிறது இல்லாமல் ஆயிடும். ஏன்னா அவைகளுக்கு சாஸ்திரம் பேக்ரவுண்ட் கிடையாது. அதுதான் கண்டிக்கிறார் முதலே சொல்கிறார். சாஸ்திரம், சாஸ்திரம் என்னது? வேத ஸ்மிருதி இதிகாச புராணங்கள் இவைகள்லாம் வச்சுட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். சம்பிரதாயன்றது அது எப்படி நமக்கு கொடுத்துருக்கான்றது, சம்பிரதாய பேதமாக வந்து இருக்கும். ஏன்னா அதில் இன்டர்பிரேஷன் இருக்கலாம், அது வேற விஷயம். பட் இன்டர்பிரேஷன் தான் பேசிஸ் இருக்குமே ஒழிய அந்த அடிப்படையிலே வித்தியாசம் இருக்க முடியாது. அதனால என்ன சொல்றாங்கன்னா, சாஸ்திரமானது முக்கியம். இப்போ இந்த ஞானம் எப்படி ஏற்படும் கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கிரந்தங்கள்லாம் வாசித்து காலக்ஷேபாதிகள்லாம் சொல்லிட்டா தான், அதுக்கு தான் ரகசியத்திரை சாரம் டெக்ஸ்ட் பண்ணுறாரு சுவாமி தேசிகன். எல்லா ஸ்ரீபாஷ்யம்லாம் வந்து எல்லாருக்கும் அதிகாரம் கிடையாது போய் கற்றுக்கிறதுக்கு. அதனால என்ன பண்ணிருக்காரு, ஸ்ரீமத் ரகசியத்திரே சாரன்னு ஒரு டெக்ஸ்ட் பண்ணியிருக்காரு, பெரிய டெக்ஸ்ட். அதை யார் வேணால் கேட்கலாம். ஸ்ருதியிலேருந்து பிரமாணத்தை எடுக்காமையே, ஸ்மிருதியிலேருந்து இதிகாசத்திலேருந்து புராணத்தை எடுத்தே சாதிச்சிருக்கோம். அதான் அவருடைய ஒரு ஒரு ஜீனியஸ். இப்போ இது தெரிஞ்சுன்னு நம்ம இதை வாசிக்கலாம் வச்சுக்கோங்க, அப்போ தான் இட் திஸ் மேக்ஸ் மோர் சென்ஸ். இல்லாட்டி இது கேள்வி வந்துட்டே இருக்கும், எதுக்கு சொல்கிறார் எதுக்கு சொல்கிறான்னு சொல்லி. அப்போ இந்த ஆறாவது தேதத்தை நான் பார்த்துட்டுருக்கோம். எப்படி அந்த யோகம், யோக சப்தத்துக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, ஆத்மாவலோகனம். அவலோகனம்னா பார்த்தல். ஆத்மாவலோகனம் சொன்னால் தன்னுடைய ஆத்மாவை பார்க்கறது. அது எப்படி பார்க்கலாம்? அதான் சொல்கிறார் பதினோராவது பன்னெண்டு பார்த்தோம். சுச உதேஷே பிரதிஷ்டாபிய ஸ்திரம் ஆசனம் ஆத்மன நாத்துச்சிருத்தம் நாதி நீச்சம் சைலாஜின குஷோத்தரம்னு 11th ஸ்லோகம். தத்ரேகாகிரம் மனக்கிருத்வா யதசித்தேந்திரிய கிரிய உபவிஷ்யாசனே இந்தியாத் யோகம் ஆத்மவிசுத்தையே. இது 12th ஸ்லோகம். ஏதாவது என்ன சொல்லணும்னா, யோகான்றது இட்ஸ் அ வே ஆஃப் லைஃப். யோகான்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி யோகா நடத்துகிறவங்களுக்கு டென்ஷன் பிபி சுகர் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா அதை கமாடிட்டியை கிட்ட பிசினஸ் ஆக்கி போடுறா, இவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணோ, இவ்வளோ பேர் இவ்வளோ இது ஃப்ரான்ச்சைஸ் ஆரம்பிக்கிறா. பர்பஸ் என்ன யோகாவோட பர்பஸ் என்ன? அவாவ கரையேறது தான். அதை விட்டுட்டு அதையே கமாடிட்டி ஆக்கி அவள் டென்ஷன். அதனால் யோகான்றது எதுவும் பார்ட் டைமாக பண்ணுறது இல்லை, யோகான்றது இட்ஸ் வே ஆஃப் லைஃப். யம நியமலேருந்து ஆரம்பித்து பார்த்தோம்னா, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொண்டு வராமல் நம்மளால் யோகாவோட பெனிஃபிட்ஸை பார்க்கவே முடியாது. அலோபதி மெடிசன் மாதிரி இல்லை, எப்படி வேணா இருக்கலாம், நாலு மாத்திரை போட்டுனா சரியாக போகிற கதை கிடையாது யோகான்றது. அப்போ இந்த சுச்சோதேச பிரதிஷ்டா அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்க, ஸ்திரம் ஆசனம் ஆத்மனஹா, ஆசனம் நம்மளால் எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கணும். உடம்பு சொன்னதை கேட்டால் தான் ஒரு ஆசனத்தில் உட்கார முடியும். அதுக்கு யம நியமம் முதல்ல வேணும். பாக்கிய கட்டுப்பாடு அந்தரங்க கட்டுப்பாடு பண்ணாதான் ஒரு ஆசனத்தில் உட்கார முடியும் கொஞ்சம் நேரமாவது. அப்படி ஒரு ஆசனத்தில் உட்காந்தானா அடுத்து பிராணாயாமத்தை பக்கம் போக முடியும். அந்த பிராணனை பிடிச்சாதான் மனசு நிற்கும். பிராணனை பிடிக்காம நம்ம வந்து எடுத்தோடனே இந்த யோகா அந்த யோகா மெடிடேஷன் ஆரம்பிக்கிற பக்கம் மெடிடேஷன் பண்ணவே முடியாது. மெடிடேஷன்ன்றது கிளைமேக்ஸ் ஆஃப் யோகா ஆக்சுவலாக. எடுத்த உடனே சூன்ய மெடிடேஷன் அந்த மெடிடேஷன் உட்காந்து மெடிடேஷன் பண்ணால் ஏதோ அந்த டைம் கொஞ்சம் பொழுது போகும். ஏன்னா ஒரு வாரம் ஆற்ற விட்டு போய் நிம்மதியாக இருந்துட்டு வேணா இருக்கா போய் திரும்பி வந்தால் ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. அப்போ அந்த யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார இதெல்லாம் பண்ணிட்டு போனால் தான் அந்த தியானமான சித்திக்கும். அதுக்கு தான் சொல்லுறாரு முதல்ல முதல்ல விவேக ஞானம் போகணும். ஆத்மா வேறு சரீரம் வேறுன்ற ஞானம் இல்லாட்டி யம நியமே முதல்ல பண்ண முடியாது. நான் தான் ஆத்மா நினச்சிட்டு இருக்கேன் வச்சுக்கோ, அவங்க எப்போ நான் எது கண்ட்ரோல் பண்ணோம், வாய்க்க படித்து சாப்பிட்டுருக்கேன். இல்லைடா சரீரம் வேறு ஆத்மா வேறு, நீ சாப்பிட்றதுலாம் வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தா உனக்கு ஒன்றும் கிடையாது, ஒன்றை போஷிக்க முடியாது இல்லையா. ஃபுட்டு பேக்ன்ற பேக்கு தான் இங்கே சைட்டே இருக்குது, ஒன்றை நரிஷ் பண்ண போகிறது இல்லை சாப்பிட்ற ஃபுட்டு. அப்போ அதை புரிய வச்சு அப்போ தான் அந்த வைராக்கியம் வந்து சரி கொஞ்சம் சாப்பிடாமல் இருப்போம்னு அப்புறம் சரீரம் இழைச்சி அப்போ தான் யோகத்துக்கு உள்ளே வர முடியும். அதை முதல்ல சொல்லி அப்புறமா சுத்தமான தேசத்தில் போய் உட்காந்து நல்லா ஒரு ஆசனம் போட்டுக்கோன்னு சொல்கிறார்.
சப்போர்ட் கூட வச்சுக்கலான்னு சொல்கிறார். நம்ம உட்காந்து வச்ச முடியல, முழு முதல் சப்போர்ட் வச்சுக்கலாம்னு சொல்கிறார். ஆனால் எழுத முடியாது, எடுத்த எடுப்பில் நான் வரப்பா உட்காந்துக்கன்னு சொன்னால் வச்சுக்கோங்க, வரப்பா உட்காந்துனாக்கே நம்மளுக்கு வந்துடும், அதனால சப்போர்ட் வச்சுக்கலாம்னு சொல்கிறார். சொல்லிட்டு இப்போ சொல்கிறார் 13வது பத்தியத்தில், சமம் காயசிரோக்ரீவம் தாரயன் அச்சலம் ஸ்திரம் சம்பிரேக்ஷ நாசிகாகிரம் ஸ்வம் திசஸ்ச அனவலோகையன்னு. சமம், சமம்னா ஸ்ட்ரெயிட் அர்த்தம் அந்த இடத்துல. விஷமம் சொல்லணும்னா விஷமம்னால என்னன்னு கேட்டால் நாட் ஸ்ட்ரெயிட் அர்த்தம். விஷமம் பண்ணுறாங்கன்னா ஒழுங்காக இல்லைன்னு அர்த்தம், தேவையில்லாதான் பண்ணிக்கிறான். சமம்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது. காய சிரோக்ரீவம், உடம்பு தலை கழுத்து இந்த மூணு ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிறது. தாரையன்னு அச்சலம் ஸ்திரம், அப்படியே ஃபிக்ஸராக வச்சுட்டு ஃபிக்ஸராக நின்றுட்டு சம்பிரேக்ஷ நாசிகாகிரந்தர் மூக்கு நுனிய பார்க்கணும், மூக்கு நுனிய பார்க்கணும். திசஸ்ச அனவலோகையன்னு மூக்கு நுனிய தானே பார்க்கணும்னு ஒருத்தர் கேட்டார், யார் மூக்கம் பார்க்கணும்னு. எது இருக்கிற மூக்கா இல்லை, அவாவா மூக்க அவாவா பார்க்கணும். சரி, மூக்கு தானே பார்க்கறது, பத்து நிமிஷம் வெளில பார்க்கறது, அப்புறம் ஒரு நிமிஷம் பார்க்கலாமா, அப்படி கிடையாது. திசஸ்ச அனவலோகையன்னு வெளில எங்கேயும் பார்க்கக்கூடாது, வேற எங்கேயும் பார்க்காம மூக்கை பார்க்கணும்னார். சரி, மூக்கை பார்த்தது தான் இது யோகம்னு கேட்டால், அதுக்கு சங்கர பாஷ்யம் சொல்கிறார், மூக்கை பார்க்கறது இங்கே பர்பஸ் இல்லை, ஆக்சுவலாக மூக்கை பார்க்குற மாதிரி இருக்கணும், மூக்கையே பார்த்துட்டு வரணும். மூக்கை பார்க்கறது இங்கே கோல், யோகாவுக்கு வந்து மூக்கு லட்சியம் இல்லை, ஆத்மா தான் லட்சியம் இங்கே. அதனால் மூக்கை பார்க்குற மாதிரி இருக்கணுமே ஒழிய அதையே பார்க்க சொல்லலை. ஆக்சுவலாக அந்த இதுக்கு போனால் ஆத்மா உலகம் ஏற்படும். பிரசாந்த ஆத்மா விகத பீஹி பிரம்மச்சாரி பிரதேசிதா மனசம்யம்யம் அச்சித்தோ யுக்த ஆசீத மத்பரா. இப்போ 14 சொல்கிறார், எப்படி ஈஸ்வர பிரதிதானாத்வான்னு யோகத்தை சொல்கிறாள் அது மாதிரி, இப்போ உன்னால் முடியலையே என்ன தியானம் பண்ணு அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ நமக்கு எல்லாமே ஒரு ஹோல்டு வேணும், தியானம் பண்ணணும்னு சொன்னால் வச்சுருந்தா, வெறும உட்காந்து சூன்யா மெடிடேஷன் இல்லை, அப்படியே அந்த பரமாத்மா தியானம் பண்ணுன்னா எப்படி அவலம்பனம் முதல்ல வேணும். அதனால் ஒரு விக்கிரகம் எடுத்துருது, இல்லை எம்பெருமானுடைய ஒரு சம்பவங்கள்லாம் சரித்திரங்கள்லாம் முதல்ல உட்காந்து மெடிடேட் பண்ணுறது, முதல்ல மனசுக்கு ஒரு ஹோல் படிக்கட்டு வேணும். படிக்கட்டே இல்லாமல் மாடி ஏறினா எத்தனை நாள் ஏற முடியும் சொல்லுங்க. சின்ன வயசில் ஞாபகம் வருது, விளையாடுச்சாலும் சில பசங்க மாடிப்படியே இல்லாமல் மாடிக்கிற சாமர்த்தியம் உண்டு அவளுக்கு, அந்த ஜாலியை பிடிச்சி இந்த ஜாலியை பிடிச்சிட்டு, அதெல்லாம் எல்லாருக்கும் முடியுமாண்ணா முடியாது. நிறைய பேருக்கு மாடிப்படி இருந்தால் தான் மேலே போக முடியும். அது மாதிரி இங்கே இல்லையே, என்ன தியானம் பண்ணுன்ற, என்ன தியானம் பண்ணுன்றா, என்னோடய லீலைகள்லாம் இவ்வளோ விஷயங்கள் என்னோட விக்கிரகம் பண்ணி தியானம் பண்ணேன். பிரசாந்த ஆத்மா விகத பீஹி, பிரசாந்த ஆத்மா, பிரசாந்தமான ஆத்மா எப்போ வரும்னா விகத பீஹி, பயம் இல்லாமல் அது வந்து பிரசாந்தமாக இருக்க முடியும். எதுவுமே ஸ்திரம் இல்லைன்றப்போ நம்ம அதை பற்றி எது விட்டு போகிறதேன்ற பயம் இருக்க போகிறதுல, ஏன்னா ஏன் பயம் வருது, இது விட்டுட்டு போயிடுமோன்ற பயம் தான், இது என்றைக்காக இருந்தாலும் விட்டுட்டு போகிற விஷயந்தான், அதுவே போயிடுச்சுன்னா சௌக்கியம் அப்படின்னு நினைக்கிறது தான் விவேகம். நம்ம விடுறளவுக்கு வர வேண்டாம், அதுவே போயிடுச்சுன்னா சௌக்கியம். அதாவது யாராவது ஏதாவது வஸ்துவு கேட்டால் கொடுத்துருது முதல்ல, இப்போ தானே விட தான் போகிறோம், நான் கேட்குறே எடுத்துகிட்டு போ. மிகுந்த பீகி, எந்த விதமான பயமும் இல்லாமல் இருந்தது. பிரம்மச்சாரி பிரதேசத்தா, பிரம்மச்சாரி விரதம்னு சொன்னால் வெறும ஃபிசிக்கல் கான்டாக்ட் மட்டும் இல்லை, மனசுனாலையும் வாக்கினாலையும் சரீரத்தினாலையும் மூணுத்தினாலையும் அந்த ஒரு ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். அதில் இருந்துட்டு மனசம்யமே மச்சித்தோ, மனசை நல்லா கண்ட்ரோல் பண்ணி மச்சித்தா, என் மீது உன்னுடைய சித்தத்தை செலுத்து, யுக்த ஆசீத மத்பரா. அதுக்கு பாஷகர் சொல்றார், காயசிரோக்ரீவம் சமம் அச்சலம் சாபாஷ்ரயத்தையா சிரம் தாரையன்னு. சாபாஷ்ரயத்தையான்னு சொன்னால் ஒரு சப்போர்ட் வச்சுட்டு அதை ஃபிக்ஸடாக வச்சுக்கிறது. திசஸ்ச அனவலோகையன்னு, அவலோகையன்னா பார்த்துட்டு அனவலோகையன்னா பார்க்காம, திசைகள்லாம் பார்க்காம, ஸ்வம் நாசிகாகிரம் தன்னுடைய மூக்கினுடைய நுனியை சம்பிரேக்ஷிய பார்த்துட்டு பிரசாந்த ஆத்மா, பிரசாந்த ஆத்மா என்ன, அத்தியந்த நிருவிருத்த மனாகா, வெளியில் போகாத மனசு, அடங்கி இருக்கக்கூடிய மனசு. ஏன்னா மனசு நின்றால் தான் நமக்கு வந்து அந்த பிரசாந்த மனது ஏற்படும். அதனால தான் டீப் ஸ்லீப்பில் பார்த்தோம்னா கவலை இல்லாமல் இருக்கும், ஏன்னா மனசு அப்போ தான் அடங்குறது. அந்த மனசு சஞ்சலம் இல்லாமல் இருக்கிறதா நமக்கு சந்தோஷம் ஏற்படும், அப்போ தான் ஒரு ஒரு ஆனந்தம், அது தாமசிக்கமான ஒரு இதுதான் வச்சுக்கணும். அதனால் எழுந்தவன் நல்லா தூங்கினா சுகமகம் அஸ்வாசம்னு சொல்கிறேன், நல்லா தூங்கினப்பா, ஒரு ஒரு இது இல்லை, ஒரு டைம் போனதுக்கு தெரியலன்னு சொல்கிறான். அப்போ ஒரு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது, நல்லா தூங்கினா. அது ஏன்னா மனசு ஒரு இடத்துல இருந்ததால் தான் காரணம், அது லயத்தடைஞ்சதுனால தான். அது மாதிரி அத்தியந்த நிர்வித்த மனஹா விகத பீஹி பிரம்மச்சரிய யுக்தோ மனஹா சம்யம் மச்சித்தோ யுக்தா, பிரம்மச்சரியத்தோடு இருந்துட்டு கொண்டு என் மீது மனசை கட்டுப்பட்டு செலுத்தி, யுக்தஹான்னு சொன்னால் அவஹிதா, அவஹிதான்னு சொன்னால் அட்டன்டிவாக இருக்கிறது, கான்சன்ட்ரேஷன், யுக்தஹானா கூடிய கான்சன்ட்ரேட்டடாக
மத் பரஹ ஆசீத, என் மீது இரு, மாமேவ சிந்தையன் ஆசீத, என்னை நினைத்துக் கொண்டு இருன்னு சொல்றார். பதினாலுல பதினஞ்சுல யுஞ்சன்னேவம் சதாத்மானம் யோகி நீத மானசக சாந்தி நிர்வாணபரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. இப்ப என்னது அடைவான்? சாந்தி அதிகச்சதி, ஒரு ஒரு அதிகப்படியான ஒரு அமைதி அடைகிறான். அது எங்க இருக்கு? மத் சம்ஸ்தாம், என்னிடம் இருக்கின்றது. நிர்வாண பரமாம்னா ஹையஸ்ட் ஃபார்ம், அது எம்பெருமானை பத்தி நினைக்கச்சு தான் இருக்கு. இப்ப இன்னொரு விஷயம் சொல்லணும். இப்போ பிரம்மம்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பிரம்மமானது ஞான ஆனந்த சுரூபமாக இருந்துருக்கு, ப்ளஸ் அதுக்கு ஒரு விக்கிரகமும் உண்டு, ஒரு ஃபார்ம் இருக்குன்ற, அதான் சம்பிரதாயம். ஸ்ருதி சொல்கிறது ஒரு ஸ்ருதியில் இருக்கு. ஞானானந்த சுரூபம்ன்றது அது பரரூபம், நம்மளால் அது இது பண்ண முடியாது. அதுக்கு மேலே விக்கிரகம் ஒன்று இருக்குது, ஒரு ஃபார்ம் இருக்குது, அந்த ஃபார்மும் வந்து ஞான ஆனந்த சுரூபம் தான். அதான் பாஷ்யக்காரர் கத்தியத்தை சாதிக்கச்சு, ஸ்வரூப ரூப, முதல்ல ஸ்வரூப அப்புறம் ரூப, ரூபம் வேற ஸ்வரூபம் வேற, ரூபத்தை உடையது ஸ்வரூபம், ஸ்வரூபத்தை ஸ்வரூபம் வேற ரூபம் வேற, ஆனால் ரெண்டும் ஐடென்டிக்கலாக தான் இருக்கும். ஆனால் இருக்கு, ஸ்வரூபம் இருக்கு, ரூபம் இருக்கு. இப்போ அர்ச்சையில் இருக்கச்சே கூட அந்த திவ்யங்கள சிறப்பு தான் சொல்கிறோம் நம்ம. நம்ம போய் பார்க்கச்சே இது சிலை நினைக்கக்கூடாது. கோவிலில் கூட விக்கிரகங்களை பார்த்துட்டு இது யாரோ பண்ணி வச்சுருக்கா, வேறு சில தானே நினைக்கக்கூடாது ஆக்சுவலாக. ஏன்னா அது ஒன்ஸ் பிரதிஷ்டை ஆயிடுச்சுன்னா அது வந்து அபராக்கிருத்தமான ஒரு இதுதான். அதனால தான் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டுருக்கா ரங்கநாதரை வந்து காப்பாற்றி கொண்டு போகணும், அவனை கஷ்டப்பட்டுருக்கான்னு நான் கேட்டேன். அது அபராக்கிருத்தமானா. இதில் ஒருத்தர் கேட்டார், ஏன்னா சந்தேகங்கள்லாம் ஒரு சொல்ல வச்சுருக்கோம், சந்தேகங்கள் நம்ம தெரியாமல் கேட்க மாட்டோம், நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்போம் இல்லையா. இப்போ ரங்கநாதர் இருந்தார், ஏன் தன்னை காப்பாற்றிக்கல, கேட்கலாமா இல்லையா அந்த கேள்வி? நீங்கள் சொல்கிற திவ்யமங்கல சுரூபம் அந்த பரமே, அந்த பர அந்த பரம்பொருள் தான் அந்த ரங்கநாதன் சொன்னால், ஏன் ரங்கநாதன் தன்னை காப்பாற்றிக்கல? அவ்வளோ பேர் அங்கே செத்து போனாலே, எவ்வளோ ஸ்ரீவைஷ்ணவ செத்து போனாங்க, ஏன் அவள்லாம் காப்பாற்றலை? இந்த கேள்வி தப்பு கிடையாது, அதாவது எந்த கேள்வி கேட்கலாம் ஜெனுவனா. அதான் வேதாந்த பட்சமே கிடையாதுன்னா, வேதாந்தம் பொதுவாகவே யூ கேன் ஆஸ்க் எனி க்வெஸ்சன், டவுட் வருதுன்றது தப்பு கிடையாது, குற்றம் கிடையாது. உமாச்சி கண்ணை குத்துறதுலாம் குழந்தைய சொல்கிற விஷயந்தான், நமக்கு தெரியலனா கேட்கலாம். அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு அவதாரத்துக்கும் ஒரு பர்பஸ் வேறையாது. இப்போ அர்ச்சைன்னு பார்த்தோம் வச்சுக்கோங்க, அர்ச்சையோட முக்கியமான பர்பஸு நமக்கு தியானத்துக்கு கோச்சரமாக இருக்கிறது, நம்ம போய் திருவாராதனை பண்ணுறது, நம்ம போய் அங்கே குறைய கொட்டுறதுக்கு ஒரு இடம் வரணும்னோம், அங்கே போய் நின்றுண்டு நமக்கு ஒரு அப்ரோச்சபிலிட்டிக்காக தான் அர்ச்சரூபம் வந்திருக்கே ஒழிய, அர்ச்சரூபமானது வந்து எழுந்து வந்து சண்டை போடுறதுக்காகலாம் அர்ச்சர அவதாரம் பர்பஸ் கிடையாது. அதெல்லாம் விபவ அவதாரம் தான், ஆயுதங்கள்லாம் போட்டு சண்டை போடுறதெல்லாம். அர்ச்சைக்கு முக்கியமான பர்பஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதான் திருவாராதனை பண்ணிட்டு அதுக்கு அலங்காரம் பண்ணி பார்க்குறது, ஒரு பக்தியை ஈடுபடுறதுக்காக தான் அர்ச்சரூபம் இருக்க ஒழிய அர்ச்சையோட பர்பஸ் வந்து இது கிடையாது. இன்னொன்று, அர்ச்சைக்கு கூட சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, அதுக்கு ஒரு உண்மையான சாநித்தியம் பண்ணால் அதுக்கு ஒன்று கண்டிஷன்ஸ்லாம் தேவை. நித்தியம் திருவாராதனை ஒழுங்காக நடக்கணும், அதை பண்ணுறவாக சத்தவனும் எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படிலாம் இருந்தால் தான் அந்த அந்த சாநித்தியமானது இருக்குன்னா இருக்குது. அதனால் இது என்ன கேட்டீங்கன்னா, இதெல்லாம் வந்து நமக்காக அவர் வந்து இருக்கார் இந்த பிம்பத்தில், இருக்கிற பர்பஸ்ன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஒரு பக்தியை டெவலப் பண்ணிக்கிறதுக்காகவும் போய் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காது. இதுக்கு தானே போய் விக்கிரகமாக இருக்கிறனால எழுந்து வந்து சண்டை போடுறதுக்குலாம் வந்து அந்த அவதாரம் தான் வந்து இல்லை, அந்த அதோட பர்பஸ் அது கிடையாது. அப்படிதான் சொல்ல வேண்டிய சமாதானமா சரியா? அப்ப சொல்ற சாந்தி நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி, என்னுள்ள இருக்கக்கூடிய, ஏன்னா அங்கதான் இருக்கு. ஏன்னா எங்க சாந்தி இருக்குன்னா எங்க குறையே இல்லாம இருக்கோ அங்கதான் உண்மையான ஹாப்பினஸ் இருக்கும். ஒரு குறை இருந்தா கூட கொஞ்சோண்டு ஏதோ ஒன்று குறை குறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் நல்லா இருந்தது அவனு இழுப்பா, அந்த மாதிரி இல்லை. அது எம்பரமான் தான் ஒரு பிளமிஷ்லெஸ்ஸான ஒரு பீயிங், அதனால் அந்த ஆனந்தமும் அவனிடத்துல தான் நிறுதிசயமாக இருந்தது. அதனால் அப்படிப்பட்ட ஆனந்தத்தை அடைகிறான். எப்போ யுஞ்சன்னு ஏவம் சதா ஆத்மானன், ஆத்மாவோடு கூடி இருந்துட்டு யோகி நியத்த மனசக, மனசை கட்டுப்படுத்தி நிற்கக்கூடிய யோகி என்ன பண்ணுறான், அப்படிப்பட்ட ஒரு பரமாம் சாந்தி ஆப்னோதி. ஏவம் மயி பரஸ்மின் பிரம்மணி புருஷோத்தமே மனசக சுபாஷயே சதா ஆத்மானன் மனஹ யுஞ்சன்னு. ஏவம் இப்படி என்னில், மையின என்னிடத்தில், நான் யார், பரஸ்மின் பிரம்மணி புருஷோத்தமே, நான் தான் அந்த பரபிரம்மம், கிருஷ்ணன் தான் அந்த பரபிரம்மம், என்னிடத்தில் மனசக
சுபாஷ்ரயே. நம்ம தியானம் பண்ண வச்சுக்கோ. எப்பவுமே நம்ம விரும்பக்கூடிய பொருள்னா நல்ல வஸ்துவாக இருக்கணும், அப்போதான் ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஏன்னா விருப்பம்ன்றது எங்க வேணா ஏற்படலாம், விஷ் தானே, யாருக்கு எதிரான விருப்பம் ஏற்படலாம். ஆனால் பாருங்க, ஒரு சுபமில்லாத விஷயத்தில் ஒரு நாட்டம் இருந்ததுன்னா இட் டாக்ஸ் இட் டெல்ஸ் அபவுட் த பர்சன், அவனுடைய இது என்னன்னு சொல்லிட்டு. அப்போ எப்பவுமே நம்மளோட ஒரு ஒரு லைக்கிங்கோ இல்லை ஒரு இதுவோ பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப மங்களகரமான விஷயத்தில் தான் ஈடுபாடு இருக்கணும். அப்போ அப்படி சுபாஸ்ரயே, சுபத்துக்கெல்லாம் ஆசிரியமாக இருக்கக்கூடிய எந்த விதமான ஹேயமும் கிடையாது. அதான் தான் பகவானை பற்றி சொல்லிச்சு, உபயலிங்கம் ரெண்டு அடையாளம் இருக்குது. என்ன கேட்டீங்கன்னா, எப்பையும் கல்யாண ஏக்கத்தான், எப்பயும் கல்யாண குணங்கள் நிரம்பியவன். ரெண்டாவது ஹேய பிரத்தனீகன், எந்த விதமான தோஷமும் இல்லாதவன். ரெண்டும் சொல்லணும். ஆனால் கல்யாண குணங்களும் இருந்து தோஷமும் கூட இருக்கலாமே, இங்கே ஒரு வாரத்தில் சொன்னால் தோஷமே கிடையாது. இது பேர் உபயலிங்கம், ரெண்டு அடையாளம் பகவானுக்கு. ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, லட்சண பிரகாரம் பார்த்தா ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸே கிடையாது. டெக்னிக்கலாக பார்த்துன்னு வந்தோம்னா, ஏன்னா அங்கே என்னென்ன இருக்கோ எல்லாம் இங்கேயும் உண்டு. சில விஷயங்கள் மாத்திரம்தான் அவங்க அதை தான் சொல்லணும் நம்ம, இல்லாட்டி வெறுமை ஞானம் ஆனந்தம் சொன்னா வச்சுக்கணும், அதில் ஜீவாத்மாக்கும் பொருந்தும். ஆனால் இவாள காட்டிலும் விலட்சணமாக இருக்கான்னு சொன்னால் எப்பயுமே அவனுக்கு தோஷமே கிடையாது. ஏன்னா ஜீவாத்மாக்கும் தோஷம் இல்லாமல் இருக்க போகிறோம், நம்மளும் முத்த தசையில் பார்த்து வச்சுக்கோங்க, எந்த தோஷமும் கிடையாது. அப்போ தோஷம் இல்லாதவன் அப்படின்னு சொன்னா வச்சுக்கோ. அப்போ ஜீவாத்மாவும் தோஷம் இல்லாதவன்னு கேட்டால் எப்பயுமே கிடையாது, ஹேயத்துக்கு ஸ்கோப்பே கிடையாது, எந்த விதமான தோஷமும் இல்லாதவன் அர்த்தமாக. சதா ஆத்மானம் மனக யுஞ்சன்னு, மனதோட கூடி நியத மானசக, மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு நிச்சல மானசகன்னு அர்த்தம். அதுக்கு மத் ஸ்பர்ஷ பவித்ரீகிருத மானசத்தையா, அவனுடைய தியானத்தில் இருக்கிறதுனால அந்த தியானம் பழிச்சதுன்னா அது அந்த ஸ்பர்ஷிச்ச அந்த மனசு என்ன இருது, அப்படியே சுத்தமாக இருக்குது, விசுத்த மனசா. நிச்சல மானசக, ஏன்னா கிரேஸ் வேணும், எந்த காரியம் பண்ணுறதா இருந்தாலும் எம்பெருமான அனுகிரகம் வந்து அதுக்கு சீக்கிரமாக நடக்கிறது. அனுகிரகம் இல்லாமையும் டெக்னிக்கலாக பண்ண முடியும், ஏன்னா ஜீவாத்மாவுக்கு ஒரு லிமிட்டடாக ஞானம் இருக்குது, எல்லாம் இருக்குது, பண்ணலாம், ஒருத்தர் நான் பண்ணணும் இருக்கலாம். ஆனால் எம்பெருமான கிருப்பை இருந்து நடக்கக்கூடிய காரியங்களுக்கு ஜாஸ்தி. ஏன் மிச்ச பேரை ஒதுக்கலையே, இப்போ சாங்கிய யோகம்லாம் சொல்கிறா, சாங்கியத்திலாம் சொல்லிச்சு, இவருன்னா அவனா ஈஸ்வரனை ஒத்துந்தா சொல்கிறா, அவ ஸ்வயப்பிரயத்தனம் தானே, ஸ்வப்பிரயத்தனம் தானே. யோகத்தில் ஈஸ்வரனை ஒத்துந்துக்கிறதுனா என்ன பண்ணுறா, ஈஸ்வரனை போய் கேட்டுக்கோ அப்படிங்கிறா. ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ணிட்டோம், ஈஸ்வரன் தான் முதல்ல, ஸ்வப்பிரயத்தனெலாம் ஒன்றும் கிடையாது. தான் சுவாமி சொல்லச்சே கூட, மச்சக்தி மாத்திர கணனின்ற, என்ன சக்தி நினைச்சா என்ன இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாதுனால எல்லாமே உன்னால் தான் முடியும். அதனால் முதல்ல மத் ஸ்பர்ஷ பவித்ரீகிருத மானசத்தையா, என்னுடைய ஸ்பர்ஷம் பட்டதுனால அந்த பவித்திரமான ஒரு மனசினால நிச்சல மனச அதன் ஐஸ்வல்யத்தை அடைஞ்சி மத் சம்ஸ்தாம் நிர்வாண பரமாம் சாந்திம் அதிகச்சதி, நிர்வாண காஷ்டா ரூபம் மத் சம்ஸ்தாம் மயி சம்ஸ்திதாம் சாந்திம் அதிகச்சதி, என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைதியை அடைகிறான். உண்மையான ஞானிகள்லாம் அமைதியாக இருக்கான காரணம் கேட்டாலும் அதுதான், சஞ்சலமே இல்லாமல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அந்த ஞானத்திலே இருக்கிறனால தான். ஒரு க்ஷணம் ஞானம் குறைஞ்சி போச்சுன்னா அமைதி இல்லாமல் இருக்கு. அவள் ஏன் அவர்கிட்ட ஒரு பீஸ் ஆஃப் மைண்டுக்குன்னு கேட்டால் அந்த ஞானத்தில் இருக்கிறதுனால தான் அப்படிப்பட்டதை அடைகிறான். ஏவம் ஆத்மயோகம் ஆரம்பமானசிய மனோ நைர்மல்ய ஹேது பூதாம் மனசோ பகவதி சுபாஷயே ஸ்திதிம் அபிதாய அந்நதபி யோக உபகரணம் ஆக. சரி, இப்போ ஆத்மயோகம் ஆரம்பமானசிய, அந்த யோகத்தை ஆரம்பிக்கிறவனுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். என்னென்னா, என்ன தியானம் பண்ணு, என்னுடைய சுபாஷயமான மூர்த்தியை தியானம் பண்ணுன்னு சொன்னார். ஆனால் அது மட்டும் போராது, சில உபகரணங்கள் சொல்ல போகிறார். அத்தியஷ்டதஸ்து யோக அஸ்தி நச்சி நச்ச ஏகாந்த மன ஏகாந்தம் அனஷ்ணதா நச்சாஸ்தி நச்ச அதிஸ்வப்னசீலஸ்ய ஜாகிரதோ நெய்வ சார்ஜுன. 16வது மத்தியம் பிரித்து படிக்கிறேன், பிரித்து படிக்கிறனால உங்களுக்கு ஃபாலோ பண்ண முடியாமல் இருக்கலாம். நாத்தியஷ்டதஸ்து யோகோஸ்தி, என்ன அர்த்தம் கேட்டால், யோகா பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாப்பிடாமே இருந்தால் வச்சுக்கோ, யோகாவே வராது, பண்ண முடியாது. ஒரேடியாக சாப்பிடவும் கூடாது, ஒரேடியாக சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. நான் அதி அஷ்டதா, அஷ்டதான் சாப்பிடப்பவன், அதிகமாக சாப்பிடப்பவன் யோகா கிடையாது. நச்ச ஏகாந்தம் அனஷ்டதா, சாப்பிடாமல் இருக்கா வச்சுக்கோ, அவனுக்கும் யோகா அளிக்காது. நச்ச அதிஸ்வப்னசீலஸ்ய நல்லா தூங்குறவன், தூங்காமல் இருக்கிறவன், 3 hours தூக்கம், 4 hours தூக்கம் வச்சுக்கோ, பாடி அப்படிதான் இருக்குன்னா வேற விஷயம். ஏன்னா சில பேரால் தூங்கவே முடியறதில்ல, வேற விஷயம். நான் 8 மணி நேரம் உங்களை தூங்குற ஆள் இல்லை, இல்லை நான் வந்து ஆத்மா லோகனம் பண்ணுறேன்னு 4 hours தூங்குறேன்னு சொன்னோன்னா முடியாது. சரீரத்துக்கு என்ன தர்மங்கள் இருக்கோ அந்த தர்மத்தை லிமிட்டை அலோவ் பண்ணிட்டு தான் நம்ம அந்த இதெல்லாம் பண்ணணுமே. ஒரு இந்த ஸ்டாண்ட் எடுக்கலான்றதுக்காக சொல்கிறார்.
அத்தி அசனா அதி அசன அனசனே யோக விரோதினி அத்தியசனம் அதே மாதிரி அனசனம் அசனம்னு சாப்பிட்றது அனசனம்னு சாப்பிடாமல் இருக்கிறது ரெண்டுமே யோக விரோதினி யோகத்துக்கு விரோதி அதிவிகார அவிகார உச்ச ததா அதிமாத்த சொப்ன ஜாகர்த்தியே ஜாகரியே ததாச்ச அத்திய ஆயாசன ஆயாசம் ரொம்பவும் ஆக்சுவலாக ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது ரொம்ப ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணால் வச்சுக்கோங்கோ அதுவும் பாடிக்கு வேரண்டியர் தான் ஒன்றுமே பண்ணாமல் இருந்தாலும் வேரண்டியர் தான் நிறைய பண்ணாலும் வேரண்டியர் தான் அது அதி சர்வத்திர வர்ஜயத் அதி சர்வத்திர வர்ஜயத் கபி சொல்லு அதியே எக்ஸசைவாக இருக்கக்கூடாது ரொம்ப பரம ஆச்சாரம் தான் சொல்லுவாள் இவ்வளோ ஆச்சாரம் கூடாதுன்னு ஏன்னா அதுவே நமக்கு தடையாக இருக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணாமல் இருக்கிறது ஆனால் அதி சர்வத்திர வர்ஜயம் எல்லாத்துலேயும் அத்தினா எக்ஸசைவ் விட்டுணும் அப்படி சாப்பாடும் அத்தியாக இருக்கக்கூடாது தூக்கமும் அத்தியாக இருக்கக்கூடாது ஒர்க்கும் அத்தியாக இருக்கக்கூடாது ஒரேடியாக பண்ணக்கூடாது அதான் போட்டுக்க விஹாட்டு மெயின்டைன் பேலன்ஸ் நாட் ஓவர் ஒர்க்கும் கூடாது ஐடினஸும் இருக்கக்கூடாது யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கா இப்போ 16 வந்து நெகட்டிவாக சொன்னார் ந அதி ந அதின்னு போட்டுட்டார் நாட் எக்ஸசிவ்னு சொன்னார் இப்போ பாசிட்டிவாக சொல்கிறார் யுக்த ஆஹார விஹாரஸ்ய யுக்தம்னா கூடிய ரைட்னு அர்த்தம் அந்த ரைட் ஈட்டிங் ரைட் விஹாரம்னா ஒரு ஒர்க்னு வச்சுக்கலாம் யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு ஈடுபாடு எவ்வளவு தேவையோ அவ்வளோ ஈடுபாடு காரியங்களில் யுக்த ஸ்வப்ன அவபோதசிய ஸ்வப்னம்னா அந்த தூக்கம்னு அர்த்தம் யுக்த தூக்கம்னா அப்ராப்ரியேட் ஸ்லீப் அப்ராப்ரியேட் வேக்கிங் அப் யோகோ பவதி துக்கா இப்படி பண்ணக்கூடிய அந்த அபியாசமானது துக்கத்தை போக்கக்கூடியதாக இருக்குங்க மிதாஹார விஹாரஸ்ய மிதம்னு சொன்னாலே கண்ட்ரோல்னு அர்த்தம் அதான் அமித்துன்னா பெருச்சுக்கிறேன் பெங்காலிஸ் நேம்லாம் நீங்கள் பார்க்க நிறைய சம்ஸ்கிருத பேர் அமித் அமை அமே நச்சுப்பா எல்லாம் ஏல ஆரம்பிக்கும் அமர்த்தியா எல்லாம் சம்ஸ்கிருத நேம்ஸ் இருக்கும் எல்லாம் ஆளை தான் ஆரம்பிக்கும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பாசிட்டிவான அர்த்தம் இருக்கும் எல்லாத்துக்கும் அனிர்பன் நம்மளும் வச்சுப்பா அனிர்பன் நம்பர் இந்த நிறைய அறிந்தம் இந்த மாதிரி மித ஆயாசிய மித ஸ்வப்ன அவபோதசிய சகல துக்கா பந்தநாச பந்தநாசன யோகா சம்பன்னோ பவதி எல்லாமே மிதமாக இருந்தால் அது என்ன பண்ணோம் அப்படிப்பட்ட யோகமானது கைகூடும் சொன்னார் எதா 18th ஸ்லோகம் எதா விநியதம் சித்தம் ஆத்மன்யேவாவதிஷ்டதே நிஸ்பிருஹா சர்வகாமேபியோ யுக்தா இத்துச்சதே ததா இப்படி இருக்கு இப்படி இருந்தால் என்ன ஆகுதுன்னா மனசுக்கு கண்ட்ரோல் ஆகுது இப்படி கட்டுப்பட்ட மனசானது ஆத்மனி ஏவ அவதிஷ்டதே ஆத்மாவிலேயே ஊண்டு இருக்கு அதாவது முன்னாடி சொன்னோம் மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசித்திரமான ஒரு ஒரு தத்துவம் அது மூச்சின் இருந்தால் வெளிலையே போயின்னு இருக்கும் கண்ணை போடனா உள்ளுக்குள்ளே போய் தோண்ட ஆரம்பிச்சிடும் அதுக்கு ஏதோ ஒர்க் பண்ணிட்டே இருக்கும் அது அதை எங்கேயாவது கூட்டு நிறுத்தணும் அதை லைட் மாதிரி சுற்றினே இருக்கும் அது 2 கண்ணை மூடலாம் அப்படின்னா எல்லா ஞாபகமும் வந்துட்டுருக்கு சரி கண்ணை திறக்கலாம் அப்படின்னா டிவி பார்க்கலாமா புத்தகம் பார்க்கலாமா எதையோ பண்ணி இதை பண்ண அதனால் அப்படிப்பட்ட அதுக்கு ஒரு அவலம்பரம்னா மனசு அதை கட்டுப்படுத்தி உள்ளுக்குள்ளே கொண்டு போகிறது உள்ளுக்குள்ளே கொண்டு போகிறதுன்னு சொன்னால் அதை நிறுத்தினா தான் ஆத்மாவுலோகம்னா ஏற்படும் அப்போ ஆத்மாவையே பார்க்குறதுக்கு அதை அதை வந்து ஒரு ஸ்திரமாக வச்சுக்கிறது நிஸ்பிருகா எந்த விதமான ஆசை இருக்கக்கூடாது ஏன்னா ஆசை எடுத்து வச்சுக்கோங்க உடனே கண்ணு முழிக்க தோணும் நிஸ்பிருகா சர்வகாமேபியோ யுக்தா இத்துச்சதே ததா அவன் தான் என்ன பண்ணுறான்னா சர்வகாமேபியோ நிஸ்பிருகா எல்லா இதுலேருந்தும் விளங்கினவனாக அவன்தான் செட்டு பி யோக்கியத்தை உடையவன் யோகாவை பண்ணுறதுக்குன்னா அந்த அபியாசத்தில் இறங்குறதுக்கு எதா பிரயோஜன விஷயம் சித்தம் ஆத்மனியேவ விநியதம் இல்லையா எப்போ அந்த மைண்ட் இருக்கே பிரயோஜன விஷயம் சித்தம் விஷயந்தான் அதுக்கு பிரயோஜனம் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு அலையிறது அதை வந்து என்ன பண்ணுறான் ஆத்மனியேவ விநியத்தம் விநியத்தம்னா நல்லா கண்ட்ரோல் பண்ணி விசேஷன நியத்தம் நிறத்திசெய்ய பிரயோஜனத்தையா தத்தையவ நியத்தம் நிச்சலம் ஆத்மாலேயே கொண்டு நிறுத்தச்சே அவதிஷ்டதே ததா சர்வகாமேபியோ நிஸ்பிருகா சன்னு அனைத்து விதமான ஆசைகளையும் விட்டுவிட்டு யுக்தா இது உச்சதே யுக்தான் என்ன அர்த்தம் யோகார்க யோக அருக அருகனாலே எலிஜிபிள்னு அர்த்தம் தமிழில் சொல்கிறவங்க என்ன அருகத்தை இருக்குன்னு கேட்குறோம் அருகத்தானா எலிஜிபிலிட்டி யோக்கியத்தா என்ன அருகத்தை இருக்குன்னு கேட்குறமா இல்லையா அந்த கேள்வி கேட்குறது என்ன அருகத்தை இருக்குன்னா சூட்டபிலிட்டி அதான் சம்ஸ்கிருத வார்த்தை யோக அருக இது உச்சதே அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு இப்போது எக்ஸாம்பிள் கொடுத்தா தான் நமக்கு புரியும் உபமா அதுக்கு தான் உபமான்றது ஒரு கான்செப்ட் இருக்குது இதை போல் அதை போலன்னு சொல்லலாம் இவன்
யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா ஸ்மித யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகமாத்மனா. 19வது ஸ்லோகம். ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறோம் வச்சுக்கோங்க. இப்பெல்லாம் விளக்குனாலே ஒரு சின்ன ஒரு மூணு பசங்களுக்கு இப்போ ஏதோ ஸ்டோரி சொல்லிட்டுப்ப விளக்குன்னு சொன்னேன். விளக்குன்னா அந்த பசங்களுக்கு என்ன தெரியல, டியூப்லைட்டா இல்லை லைட்னா இதுவா கேட்குறது. இல்லைம்மா விளக்கை ஏற்றி வைக்கிறதுனா அதனால் அது தெரிஞ்சிக்க முடியலன்னா அந்த மாதிரிலாம் பார்க்குறதே இல்லை. இப்போ எல்லாம் எலக்ட்ரானிக்காக போயிடுது. இந்த இடத்துல சொல்லப்பட்டது டியூப்லைட் இல்லை. ஏன்னா டியூப்லைட் எவ்வளோ காத்துடிச்சாலும் அது மாதிரி எரிஞ்சு தான் இருக்குது. இங்கே சொல்லப்பட்டது என்ன கேட்டிங்கன்னா, அந்த ஏற்றி வைக்கக்கூடிய தீபம், அந்த தீபமானது காத்து இல்லாமல் இருக்குச்சு. என்ன பண்ணுறது, நேங்கதே இங்கே தம்னாலே அசையாமல் இருந்துருக்கு, ஸ்டில்லாக இருக்கு இல்லையா. அது மாதிரி மனசுலேயும் என்னென்னா, எத சித்தசிய சித்தம் தான் காத்து. இப்போ மனசில் காத்து எப்போ அடிச்சுனே இருக்குது ஆசைகள்லாம், அதை அடைக்கணும்னா மனசு ஏகாகிரதையாக இருக்குன்னார். இப்படி காற்று தான் விலை கெரியுமா, இப்போ காற்று இல்லாமல் விலை கெரியுமா, இப்போ ஆக்சிஜன் வரும். பட் என்ன சொல்லுக்காரு, நிவாதஸ்தான் சொல்லுங்க, காற்றுலாம் விலை கெரியுமா இப்போ இல்லை. நம்ம காற்று முதல்ல புரிஞ்சுக்கணும். நமக்கு காற்றுனாலே வீசியாக தான் காற்று நினச்சிட்டு இருக்கோம். வீசுறது விண்டு, ஸ்டில்லாக இருக்கிறது ஏர். காற்று இல்லாமல் உலகம் எங்கேயும் இயங்காது. ஏர் இருந்துகிட்டே இருக்கும், விண்டு தான் அப்பப்போ இருக்காது. அதனால மனசில் வாங்கிக்கணும். இப்போ கடல் இருக்கு, கடலில் மேலோட்டமாக இருக்கக்கூடிய அலைகள்லாம் இருக்கணும், அதுதான் விண்டு மாதிரி. அதுக்கு கீழே இருக்க ஜலம் ஸ்டில்லாக இருந்துகிட்டே இருக்கும், அதுதான் அந்த வாட்டர், ஸ்டில் வாட்டர். அது மாதிரி பூமிக்கு மேலே எப்பயும் அட்மாஸ்பியர்னு சொல்கிறோமோ, அந்த அட்மாஸ்பியரில் எப்பயும் இருந்துகிட்டே இருக்கும், ஏர் இருந்துகிட்டு இருக்கும், விண்டு தான் வந்து வந்து போகும். நம்ம தப்பாக புரிஞ்சிக்கூடாது, காற்றே இல்லை காற்றே இல்லைன்னு வச்சுக்கோங்க. டீசலைய காற்றுல அலைகள் இல்லை, காற்றுல இருக்கக்கூடிய அலை தான் வந்து விண்டு. அந்த விண்டு தான் மீன் பண்ணுறது. விண்டு இல்லாமல் இருக்கணும், காற்று இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஆக்சுவலாக விளக்குக்கும் காற்று ஓணும், விவாதோசனா அதில் விண்டு நட்டும். அப்போ வீசக்கூடிய காற்று இல்லாமல் இருக்குச்சு, தீபமானது எப்படி ஒரு நிலைச்சல் இருக்கோ அது மாதிரி மனசில் இருக்கக்கூடிய காமங்கள்லாம் இதுவாகிடுதுன்னா ஆத்மா உலகம் ஏற்படும்னு சொல்கிற. நிவாதஸ்தோ வாதகனா விண்டு, வாத்தக நீ வாத்தன்னு சொன்னால் விண்டு இல்லாமல் இருக்கிறது. நிவாதஸ்தன்னு சொன்னால் காற்று இல்லாமல் இருக்கப்போ இருக்கக்கூடிய தீபம். தீபமானது யதான இங்கதே, இங்கதேன்னு நான் செலுத்தி அசையாமல் இருந்துட்டு இருக்கணும். அச்சலக சப்ரபா திஷ்டதி, அச்சலகன்னு சொன்னால் அச்சலகன்னு சொன்னால் இம்மூவபிள், சப்ரபா அப்படியே அந்த தீபமானது அப்படியே இருந்துகிட்டே இருக்குது எப்பையும். இதுவே இல்லை, ஏன்னா நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. விளக்கை ஏற்றி வச்சுட்டு படிக்கிறோம் வச்சுக்கோங்க, அந்த விளக்கு காற்றுல ஆடி இருந்து வச்சு நம்மளால் படிக்க முடியாது இல்லையா. அந்த ரேஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். அந்த விளக்கு அப்படியே இருந்தால் தான், இப்போ ஹை வோல்டேஜ் எடுத்துப்போம், இப்போ லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் எடுத்துப்போங்க, வோல்டேஜ் போயிட்டு போயிட்டு தான் படிக்க முடியாது. ஒரு வோல்டேஜ் லோவோ ஹையோ ஒரே வோல்டேஜ் இருந்தால் தான் படிக்க முடியும். அது மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அச்சலகா சப்ரபகா திஷ்டதி, பிரபையோடு கூட அச்சலமாக இருக்குச்சு. எத சித்தசிய நிவத்த சகல இதர மனோவிருத்தேகே, எத சித்தசிய என்ன அர்த்தம்னா நிவிருத்த சகல இதர மனோவிருத்தேகே. ஆத்மாவலோகனம் மட்டும்தான் பண்ணணுன்ற ஆசை இருக்கணும் கண்டிப்பாக. நிஸ்பிருகன்னு சொன்னால் எந்த விதமான ஆசையும் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஆத்மாவலோகனம் பண்ணணும்னு எண்ணம் முதல்ல இருக்கணும், அப்போ அதுலேயே தியானம் பண்ணணும். அப்படி இருக்கக்கூடிய மனசு யோகினகா ஆத்மனி யோகம் இஞ்சத்த ஆத்மஸ்வரூபஸ்ய சா உபமா. அப்படி ஒரு நிலைமை ஏற்படுமே ஆனால் அதுக்கு உபமா வந்து இந்த தீபம் தான் உபமா. உபமானா ஒரு கம்பாரிசன். நிவாதஸ்ததையா நிச்சல பிரப தீப தீபவது நிவிருத்த சகல இதர மனோ நிவிருத்தித்தையா மனோவிருத்தித்தையா நிச்சலோ ஞான பிரப ஆத்மா திஷ்டதி இத்தியர்த்தா. இதான் எக்ஸாம்பிள் அங்கங்கே கொடுத்தது. பேர் சூரியவத்து ஆத்மா வெளிப்படுத்திக்கணும்னு சொன்னால் சூரியன் மாதிரி ஆத்மா, சூரியனுடைய ஸ்வரூபம் இருக்கணும். ஸ்வரூபம்னு அது சூரியனை பார்க்குறோமோனு அதுக்கு ஆக்காரம் தெரியுது இல்லையா, அதுவும் லைட்டு தான். இப்போ சூரியனே வரக்கூடிய ரேஸ் இருக்குது அதுவும் லைட்டு தான், கரெக்டாக. எந்த ரேஸ் இப்போ ஆனால் க்ளவுடு மூடிட்டுருக்கோ வச்சுக்கோ, ஒரு தின் ஃப்ரேம் மட்டும் தெரியும். இப்போ அது ஏன் தெரியுதுன்னு கேட்டால் அது லைட்டாக இருக்கிறதுனால. ப்ளஸ் க்ளவுட்ஸ் போயிடுதுன்னா எல்லாம் லைட்டும் வருது நமக்கு. அப்போ இங்கே என்ன லைட்டு வருதோ அதே மெட்டீரியல் தான் அங்கேயும் இருக்குது. அதே மாதிரி தான் சொல்கிறார், ஆத்மாவுக்கும் நம்ம சித்தாந்த பிரகாரம் ஸ்வரூப ஞானமானது
சூரியன் மாதிரி எப்பயும் பாசிச்சுட்டே இருக்கும். சுபாவ ஞானமானது ரேஸ் இருக்கணும், அதுக்கு தான் தடை ஏற்பட்டுட்டே இருக்கு. காம குரோதாதிகள்லாம் வந்துருத்துனு வச்சுக்கோ, மேகம் மாதிரி அது மேலே ப்ரொசீட் பண்ண முடியாமல் இருக்கு. எப்போ எந்த விதமான மேகங்கள்லாம் இல்லாமல் பூர்த்தியாக அந்த ரேஸ் வருதோ, ஞானமானது போகிறதோ, அப்போ வந்து மோட்சமானது கிடைக்கிறது. இல்லாட்டி கரோலர் என்னென்னா, மோட்சம் கிடைச்சிருதுன்னா எந்த தடையுமே இருக்காது ஞானத்துக்கு. அதனால் ரெண்டு ஞானம் இருக்குது, ஒன்று ஸ்வரூப ஞானம், ஒன்று சுபாவ ஞானம். சுபாவ ஞானத்தை கொண்டு இத்தர விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், ஸ்வரூப ஞானமானது தன்னோட சுரூபத்தை காட்டிகிட்டே இருக்குன்னு இப்போ இங்கே என்ன சொன்னேன். அது மாதிரி நிச்சலோ ஞான பிரபக ஆத்மா திஷ்டதி இத்தியர்த்தக, அப்படி ஞானத்தோடு கூடிய ஆத்மாவானது இருக்குன்ற இதெல்லாம் அனுபவ கோச்சரம். நமக்கு இப்போ ட்ரெயினாக தான் இருக்கும், நம்மளால் ஒரு மணி நேரத்தை கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளை ஏதோ ஒரு இது இழுத்துட்டே இருக்கு, இப்போ இருக்கக்கூடிய பந்தமாக இழுத்துட்டு இருக்கு. ஏதோ 3 மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும், இல்லை எங்கேயோ போகணும், ஏதோ டிஃபன் பண்ணணும், ஏதோ ஒரு காரியம்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்த கிளாஸுக்கு போகணும் இல்லாட்டி இப்படி ஏதோ ஒரு, அப்போ இந்த மாதிரி கன்சியன்ஸ்லாம் இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்மளால் கான்சன்ட் பண்ண முடியாது. அதனால உடம்புக்கு இருக்கக்கூடிய தூக்கம் வர்றது இத்தனை இதெல்லாம் இருக்குது. யாராவது நம்மளால் உட்கார முடியும்னா அதெல்லாம் விட்டுட்டு வர வேலை தான் நம்மளால் உட்கார முடியும். சொல்கிறதுக்கும் அப்படி தான், 10 தூக்கம் சொல்லியாச்சா சரி போடும் தோன்றதுன்னு ஏற்படுது. ஏன்னா எத்தனை இதையோ சொல்லிட்டுக்கிறேன்னு தோணும். அது ஏன்னா நம்மளுடைய அங்கே பந்தம் அடுத்தங்க ஜாஸ்தியாக இருக்குது. மனசானது இத்தனை விஷயங்களில் லயிச்சிருந்துருக்கு. ஏதோ போயிட்டு இருந்தால் தேவையில்ல, ஒரு மணி நேரம் கதையை கேட்டு வந்தால் கொஞ்சம் இதுவாக நீங்கள் வந்து உட்காரோம், ஒரு மணி நேரம் ஆயிடுத்துன்னு உடனே திருப்பி அங்கே தான் போகுதுன்னா சுவாபாவிகமாக இருந்தது. எத்ரோ பரமதே சித்திரம் நிருத்தம் யோக சேவையா எத்த செய்வாத்மனாத்மானம் பஷ்யன் ஆத்மனி துஷ்யதி. 20வது ஸ்லோகம், 20, 21, 22, 23 நாளுக்கும் ஒரே வியாக்கியானம் தான். சுகம் ஆத்தியந்திகம் எத்தது புத்தி கிராஹியம் மதீந்திரியம் வேத்தி எத்தனை செய்வாயம் சுதஸ்தலத்தி தத்பதா. 21, 22 எம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததா எஸ்மின் ஸ்தோன துக்கேன குருநாபி விசாலியதே. 23 தம் வித்யா துக்க சம்யோக வியோகம் யோக சம்யுதம் ச நிச்சயேன யோக்தவ்யோ யோகோ அனிர்வின்ன சேதசா. இந்த 4 ஸ்லோகத்துக்கு ஒரே வியாக்கியானம் பண்ணிட்டார். எத்ர உபரமதே சித்தம் நிருத்தம் யோக சேவையா, யோக சேவையான்னு சொன்னால் ப்ராக்டிஸ் ஆஃப் யோகா, அபியாசத்தை பண்ணி பண்ணி எங்கு சித்தமானது நிருத்தமாக இருக்கோ, எத்தச்ச ஏவ ஆத்மனா ஆத்மானம் பஷ்யன்னு ஆத்மனி துஷ்யதி. மனசால் அவலோகனம் பண்ணிட்டு அந்த பார்க்கப்பட்ட காட்சி எது ஆத்ம லோகனம் இருக்கணும் அதுலேயே துஷ்யதி, அதுலேயே சந்தோஷமாக இருக்கிறது. சுகம் ஆத்தியந்திகம் எது தத்து, அதுதான் வந்து இன்ஃபினிட் ஹாப்பினஸ். வெளி வியாபாரத்தில் போகிற சுகங்கள் நான் இப்போ என்ன சொன்னோம், அது சுகம் இல்லைன்னு யாரும் சொல்லலை. சுகமே இல்லை வச்சு யாரும் இங்கே இருக்கவே மாட்டோம், எல்லாருமே வந்து ஆசிரியம்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி சொல்லலை, நான் வரத்துக்கு ரெடியாக இருக்கேன் இருந்தாலும் இதெல்லாம் அனுபவிச்சு வந்துடுறேன் சொல்கிறான். ஐயா பெரும்பாலும் அந்த குப்பரை வச்சுக்கோ, சரி மோட்சத்துக்கு வீச்சு, ஆமாம் மோட்சத்துக்கு போனோம், சரிவா போகலாம் அப்படின்னா, இல்லை இல்லை நான் சொன்னேன் இருக்கு கொஞ்சம் காரியம்லாம் இருக்குது அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வரேன்னு சொன்னேன். ஆனால் இங்கே சுகமே இல்லைன்னு யார் சொன்னால், இங்கே சுகம் இருக்குது ஆனால் அது நிர்திசயமான சுகம் இல்லை. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியது எப்படி இருக்கு, அத்தியந்திகம் ஆத்தியந்திகம் சுகமா இருக்கு, அது புத்தி கிராஹ்யம் மதேந்திரியம். ஆனா வெளியில இருக்கக்கூடிய சுகங்களை இந்திரியங்களால அடைய முடியும். ஏன்னா சுகமே என்னன்னு கேட்டீங்கன்னா இந்திரியமும் விஷயமும் சேர்றதுதான். இந்திரியமும் விஷயமும் சேராம துக்கம் இல்ல, இந்திரியத்துக்கு பிடிக்காத விஷயம் சேர்ந்தா துக்கம். ஆக மொத்தம் இந்திரியமும் விஷயமும் சேர்ந்தா சுகம். ஆனா இந்த சுகம் இருக்கு, இது அதீந்திரியம். அதீந்திரியம் இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவானது எப்பயும் நம்ம இந்திரியத்துக்கு விஷயம் ஆகாது. நம்ம இந்திரியத்தால் ஃபார்ச்சுனேட்லி அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம இந்திரியங்கள் எல்லாமே வெளியில் இருக்கிறது, எல்லாமே வெளியில் இருக்கு, எல்லாமே நம்ம உள்ள இருக்கோம். அப்புறம் நம்ம கதவை திறந்து வெளில போக முடியாது, ஏன்னா வெளில ஒன்றுமே இல்லை, எல்லாம் உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. கதவை சாத்தினா தான் உள்ளுக்குள்ளே போக முடியும் நம்ம. அது மாதிரி இப்போ இதெல்லாம் அதீந்திரியமாக இருந்துருக்கு. வேத்தி எத்தனை செய்வாயம் சிதஸ்தலத்தை தத்பதா, அப்படி இருக்கக்கூடியவன் அதுலேருந்து மீளாமல் இருக்கணும். எம் லப்த்வா சாபரம் லாபம், எதை அடைந்து வேற ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஆத்மாவளவு நம்ம அடைஞ்சிட்டான்னா தர நாட போகிறது இல்லை. எஸ்மின் சிதோன துக்கேன குருநாபி விசாலியதே. இதுக்கு இந்த ஜனகருடைய கதை சொல்லுவா, ஜனகர் உபனிஷத்துலேயே அது இருக்குது. இந்த மாதிரி ஒரு கலக்ஷேபம் கேட்டுருந்தக்காக வச்சுருந்தோம், கேட்டுருந்து வச்சு திடீர்னு வந்து மித்தில பற்றி எரியிருது அப்படின்னா, மித்தில பற்றி ஐயோ அப்படியே கரன்சி நோட்லாம் அப்படியே போட்டு வந்துருக்கேன்னு இல்லை இங்கேருந்து ஓடலை அப்படியே இருக்கார். எனக்கு என்ன ஆச்சு, அதனால
எப்படிப்பட்ட இது வந்தாலும் மனசு சஞ்சலமாக போகிறது இல்லை. எஸ்மின் ஸ்தித்தோ ந துக்கேன குருநாப்பி துக்கேன, எவ்வளோ பெரிய துயர் இருந்தாலும் ந விசாலியதே. அதுக்கு பாஷ்யகர் எக்ஸாம்பிள் சொல்ல போகிறார், அதை கீழே பார்க்கலாங்க. குணவத்து புத்திர வியோகாதினான், குணவத்து புத்திர வியோகாதினா, அது கீழே சொல்கிறான் அர்ச்சன். தம் வித்யா துக்க சஞ்யோக வியோகம் யோக சங்கீதம். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருக்கணும், துக்க சஞ்யோக வியோகம், துக்கத்துக்கு இடமே இல்லாமல் இருக்கிறது, அதுதான் யோகான்னு பேர், ஆத்மாவலோகனம் பேர் அதுக்கு. ச நிச்சயன யோக்தவியா, அது நிச்சயமாக என்ன பண்ணும், அடையப்பட வேண்டும். யோகா அனிர்பின்ன சேத்தசா, நிர்பின்னு சொன்னால் நிர்பின்னு சொன்னால் ஒரு டெஸ்பாண்டன்சி, ஒரு துயர் அந்த அர்த்தம். அனிர்பின்னு சொன்னால் துயரம் அடையாத அல்லது அஸ்திரமாக இல்லாத ஒரு மனசினால் அடையப்பட வேண்டியதுன்னு சொன்னார். அதுக்கு பாஷ்யக்கார வியாக்கியானம் இருக்குது, யோக சேவையா ஹேத்துனா சர்வத்திர நிருத்தம் சித்திரம் எத்த யோகே உபரமதே. யோக சேவையான்னு சொன்னால் யோகாபியாசத்தினால அதை வச்சுண்டு சர்வத்திர நிருத்தம் சித்தம், சர்வத்திர நிருத்தம் சித்தம்னா ஆத்மாவலோகனத்தை காட்டிலும் மிச்சம் எல்லா இடத்துலையும் ரெஸ்டரெண்டாக இருக்கக்கூடிய சித்தம். எத்த யோகே உபரமத்தை, உபரமத்தைனா ஸ்டாப் பண்ணுறது, அங்கே நிற்கிறதோ. அதிசயித சுகம் இதம் ஏவ இது ரமதே. இப்போ அந்த ஒரு ஒரு செகண்ட் அந்த ஏற்பட்டாலும், அந்த அனுபவம் ஏற்பட்டாலும் திருப்பி அந்த அனுபவத்துக்கு போகிறது தான். இப்போ நமக்கு கூட பார்த்து லௌகீகமாக சொல்கிறதா இருந்தால், ஒரு விஷயத்தை பண்ணுறோம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குறதுனா திருப்பி அதை பண்ணுறது தான் நம்ம பிரவிருத்தி இருக்குது. ஏன்னா அதுதான் நமக்கு இப்போ ரொம்ப பெரிய சுகமாக தெரிஞ்சுன்னு பாருங்க. அப்போ அதில் ஒரு ஒரு மாய இது போ இல்யூஷன் வர வரைக்கும் அதுதான் பெரிய சுகமாக தெரிஞ்சுன்னு இருக்கு. அது மாதிரி இந்த ஆத்மாவலோகனம் ஒரு வாட்டி ஏற்பட்ட உடனேவே இதுதான் ஹையஸ்ட் ப்ரெஷர். அப்போ திருப்பி ஐ ஷுட் கோ டு தட். ஏன்னா யோகா இதெல்லாம் வந்து ஒரு நாள் ஒரு வேளை நடக்கிற காரியம் இல்லை. யோக சூத்திரத்துக்கு சதாசிவமேந்தர் இது எழுதியிருக்கேன், வியாக்கணம் எழுதியிருக்கேன். சத்து தீர்க்க கால நேரம் தெரிய அந்த சூத்திரம் இருக்கேன். ஆ சத்காராதர சேவித்த திட பூமிக்கு இருந்தோம் அதில் எழுதுற தீர்க்க காலக்கு எழுதுறார். என்னென்னா ஒரு ஒரு பையன், ஒரு ஆத்துல பையனுக்கு உபநயனம் பண்ணி வச்சா, உபநயனம் வச்சுட்டு பாடசாலைக்கு அனுப்புவான். அந்த காலத்தில் உபநயனம் ஆனோடனே பாடசாலைக்கு அனுப்பிச்சுடுவான். அவன் அம்மாக்கிட்ட சொன்னால் பாடசாலைக்கு போகிறான், நாலு பேர்த்த அத்தியானம் பண்ண போகிறான் அப்படின்னா. சரின்னு அந்த பையனை அனுப்பிச்சிட்டான். அமிச்சா அஞ்சு நாள் ஆச்சு. அந்த அம்மா சொன்னேன், நாலு பேர் இருந்தானே அஞ்சு நாள் ஆச்சு, ஏன் என் பையன் தெரியும் வரல அப்படின்னு கேட்டேன். நாலு பேர் தானே சொன்னீங்கோ, அஞ்சு நாள் ஆயிரத்தி எனக்கு ஏன் பையன் திரும்பி வரலன்னு கேட்டேன். நாலு வேதனை நாலு நம்பர் நினச்சிட்டு இருக்கா, நாலு வேதம்னா அது ஏகப்பட்டது. அது மாதிரி தீர்க்க கால நாலு அஞ்சு நாள் ஆயிரத்தினு கேட்டால் அப்படிதான் அவசரத்தெல்லாம் சித்திக்காது. இது இது வந்து தீர்க்கம்னா உட்காந்து டெய்லி ஒரு காரியத்தில் பண்ணிட்டு உட்காரது, அன்னைக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, திருப்பி அடுத்த நாள் அன்னைக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டு, இப்படியும் இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்து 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 கடைசியாக அதுதான் நைரந்தரிய நிரந்தரமாக பண்ணணும், ஆதரத்தோடு பண்ணணும். இல்லை இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம்னு விட்டுறக்கூடாது, இன்றைக்கி பண்ணணும் பண்ணி அது மாதிரி ஒவ்வொன்றா அதுதான் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காரு யோகத்தில் கிடச்சி. அது மாதிரி டிடர்மினேஷனோடு பண்ணுங்கிறத எத்தனை செய்ய யோகே ஆத்மனா மனசா ஆத்மானம் பஷ்யன்னு. அப்போது உள்ளுக்குள்ளே அந்த ஆத்மாவை சாட்சாத் கரிச்சு அந்நிய நிரபேட்சம் ஆத்மனியவ துஷ்யதி அப்படி உள்ளே இருக்கச்சே, பசியோ தாகமோ இத்தியாதி விஷயங்கள் அந்த சமயத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அப்படியே அதிலேயே இருந்துட்டுருக்கணும். எத்தது அதீந்திரியம் ஆத்ம புத்தியேக்க கிராக்கியம். அப்போ அந்த தர்மபூத ஞானத்துக்கு மட்டும்தான் ஆக்சுவலாக விஷயமாக இருந்தது, வேறு இந்திரிய அபேட்சை அதுக்கு கிடையாது. அப்படி இருந்துட்டு ஆத்தியந்திகம் சுகம் எத்திரச்ச யோகே வேத்தி, அப்படிப்பட்ட ஒரு நிர்திசயமான சுகம் இருக்கணும், அதை வேத்தி அனுபவத்தின்னு அர்த்தம். எத்திரச்ச யோகே ஸ்திதா சுகாதிரேக்கேன தத்பதா தத்பாவா நச்சலதி. சுகம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பாவத்தில் இருக்கிறதுனால எந்த சலனமும் இல்லைன்னு இப்போ தான் சொல்கிறார். யம் யோகம் லப்துவா யோகாதி விரதா தமேவ காங்க்ஷமானா ந அபரம் லாபம் மன்யதே. இப்படிப்பட்ட ஒரு அபியாசம் இருக்கா, ஒரு க்ஷண அனுபவம் ஏற்பட்டுருது, அந்த அனுபவம் ஏற்பட்ட உடனே திருப்பி வேற இதில் ஆசை இல்லை, திருப்பி அதே அடையணுன்ற ஒரு இது வருது. எஸ்மின்ச்ச யோகே சிதா அவிரதா அபி. அப்படிப்பட்ட ஒரு யோகத்தில் இருக்கிறவன் என்ன, குணவத்து புத்திர வியோகாதினா குருணாபி துக்கேன்னு விசாரியதே.
புத்திர சோகம்ன்றது கோட் பண்ணுவாங்க சாஸ்திரத்தில். ஏன்னா புத்திர சோகம்ன்றது நம்ம ஒரு புத்திரன் பிறந்தாலும் ரொம்ப சந்தோஷம் சொல்லியிருக்கு. புத்திர சோகம் தெரியும், ஸ்ரீமத் ராமாயணத்தில் பார்த்தோம் இல்லையா, தசரதன் புத்திர சோகம் தான் போகிறோம். அதை கோட் பண்ணுறார், வெறும் புத்திர சோகம் இல்லை, குணவத்து புத்திர ராமன் மாதிரி ஒரு பிள்ளை இருந்தான், அதான் தசரதன் பிராணன் போச்சு, அதனால நினச்சி போனான் தசரதன். இப்போ இதுக்கு வந்து ஏன்னா அது பெரிய சோகம், அப்படிப்பட்ட சோகம் ஏற்பட்டாலும் என்ன விசாரியது அப்படியே அதில் ஒன்றும் என்ன இப்போ அதனால் அப்படி விட்டு திருப்பி ஏன்னா மோர்னிங்னு உட்காந்துட்டு வச்சுக்கோ திருப்பி எல்லாம் போயிடும், அதனால் அதுலேயும் மோன் பண்ணாமல் இருக்கிறதுன்னு சொல்கிறார். இதை இதை பேஸ் பண்ணி தான் சுபாஷிதங்கள்லாம் எழுதுகிறா. என்னென்னா ஸ்ரீமத் ராமாயணத்தில் இந்த ரகுவம்சம் மாதிரி கதைகள்லாம் பார்த்து வச்சுருக்கோம். சகரன்னு ஒரு ராஜா இருந்தான், சகரஹான்னு பேர். அவனுக்கு ரெண்டு மனைவிகள், ஒரு இதோ யாகம் பண்ணுறா, பசங்கள்லாம் பிறக்கிறது, ஒரு மனைவிக்கு ஒரே ஒரு புத்தன் பார்க்குறான். அவன் பேர் என்ன தெரியுமா, இன்னைக்கு திட்டா அசமஞ்சான் திட்டா அசமஞ்சான்னு பேர் அவனுக்கு. இன்னொருத்திக்கு 60,000 பிள்ளைகள் பார்க்குறான், அவெல்லாம் சாகரஹான்னு பேர் வச்சுக்கோ, சகர புத்திரர்கள். அந்த அசமஞ்சம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டீங்கன்னு ரொம்ப துஷ்ட, நம்மாத்து குழந்தைகள் நம்மாத்துக்கு சாமான்றையும் வெளில போடுவோம். இந்த அசம் வந்து என்ன பண்ணுவான்னா, லோகத்தில் இருக்கிற பசங்களெல்லாம் பிடிச்சி தண்ணியில் தூக்கி போட்டுருவானா, அவள் சாகிறத பார்த்து சந்தோஷம். இப்படியே ஊரில் இருக்கிற பசங்கள்லாம் தூக்கி தூக்கி தண்ணியில் குளத்தில் போடுறது, நதியில் எதிரே வந்து தூக்கி போடுறது சந்தோஷப்படுறது எல்லாம் ராஜா கிட்ட சொன்னான். இப்போ பிள்ளை தானே பிறந்திருக்கா, நான் பிள்ளைனா வசதியாச்சு ரொம்ப. ஆ, குணவத்து புத்திரனா கேட்டால் குணவத்து புத்திரன் இல்லை, குணவத்தனம் நல்லா குணவானா இல்லை. உடனே மந்திரியை கூட ஆலோசனை பண்ணா, சீரனை பேனிஷ் பண்ணு சொல்லி பேனிஷ் பண்ணிட்டான். எதுக்கு சொல்ல வேண்டியதுன்னா, சுபாஷிதமே இருக்கு, குலசியார்த்தம் தியஜேத் ஏகம் இருக்கு, தியஜேத் ஏகம் குலசியார்த்தம். ஒரு குலம் செய்கணும்னு சொன்னால் குலத்தோட பேரை காப்பாற்றணும்னா ஒருத்தனை விடுன்றது சாஸ்திரம், சாக்ரிஃபைஸ். சாக்ரிஃபைஸ்னால் அதில் கொல்லணும் அவசியம் இல்லை, சொசைட்டியில் என்ன பண்ணுவானா தள்ளி வச்சுருவா, வேண்டாம் போ அப்படின்ட்டு. ஏன்னா நீ உபதிரம் பண்ணிட்டு இருக்க, தூரம் போட்டுடுவா. சரி, ஒரு சொசைட்டிக்கு ஒரு ஃபேமிலி ட்ரபிள் பண்ணுறதுன்னா ஃபேமிலியே பேனிஷ் பண்ணுறது. ஒரு பெரிய நகரம் இருக்குது, ஒரே கிராமம் மட்டும் தடை பண்ணிட்டுருக்கு, கிராமத்தை தள்ளி வச்சுருவோம் வேண்டாம், ஏன்னா இந்த ஃப்ளோ போகக்கூடாதுன்றதுக்காக. அப்படி இருந்தால் ஓகே பரவாயில்ல, துஷ்டாக இருந்தால் ஓகே. குணவத்து புத்திரன்னு சொல்லச்சே, அப்படி ஹையஸ்ட் கன்சியூபிள் சாரோ வச்சுக்கோங்க, அப்படிப்பட்ட ஒரு இது இருந்தால் கூட நான் விசாலையே அப்படின்னு சொல்லி பாஷகர் சாதிக்கிறார். தம் துக்க சஞ்யோக வியோகம் துக்க சஞ்யோக பிரத்தனீகாரம் யோக சப்தாபிதேயம் ஞானம் வித்யா. அப்படி துக்க சஞ்யோக வியோகம் என்ன கேட்டால், துக்க சஞ்யோகத்துக்கு பிரத்தனீக ஆகாரம், அத்தியந்தமாக துக்கமே ஏற்படாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம், சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம், பிரத்தனீகம்னா ஆப்போசிட்னு அர்த்தம். யோக சப்தாபிதேயம் ஞானம் வித்யா, அந்த ஞானத்தை அடைஞ்சிட்டோம்னு சொல்லுங்க துக்கமே கிடையாது. அப்படிப்பட்ட ஞானத்தை எடுத்துட்டோம்னா துக்க சம்பந்த துக்க லேசமே அங்கே கிடையாது. அதான் ஜடபரதர் விதாந்தான் பார்த்தா வச்சுருங்க, அதெல்லாம் அந்த ஞானத்திலே இருக்கா, அவங்களாம் எந்த இதுவும் இல்லை, அவட்ட குதிச்சுன்னு போயிட்டு இருக்கா ஞானிகள். ஞான சங்கீதத்தில் பஜனைலாம் பண்ணுறா பாருங்க, அதுலேயே உருக்கச்சே அவா குதிச்சுட்டு இருக்கா மாட்டுக்கா, அவளுக்கு அந்த இதுவே எந்த இதுவும் இல்லை. அந்த மாதிரி ச ஏவம் பூதா யோகா இத்தியாரம்ப திசாயாம் நிச்சயேன அணிவின்ன சேத்தசா கிருஷ்ட சேத்தசா யோகோ யோக்தவியா. அப்படிப்பட்ட ஒரு யோகமானது யோக்தவியன அடையப்பட வேண்டும், நிச்சயேன அணிவின்ன சேத்தசா அப்படின்னு சொன்னால் கிருஷ்ட சேத்தசா, சந்தோஷமான ஒரு மனசோடு கூட அது அடையப்பட வேண்டும் அப்படிங்கிற கொஞ்சம் பார்க்கலாமா, டைம் ஆகிட்டா போருமா, சரி நீங்கள் எடுத்துக்கலாம். 24 கண்டினியூ ாய கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்தகுரவே நமஹ.